நான் அதாவது இந்த சேவையில வந்து பகவானுடைய அருள் எப்பவுமே இருக்கணும்ன்ற அந்த ஒரு பிரார்த்தனை மட்டும் போறோம். எங்களுக்கு அது வேணும். நீங்க எல்லாம் செஞ்சாதான் மாதிரி நாங்க எல்லாமே படிக்க முடியும். இந்த அளவுக்கு நாங்கெல்லாம் படிக்கிறோம்னா, நீங்க அதிக மாதாஜி எல்லாம் சொல்லிக் கொடுத்ததால மாதாஜி நாங்கெல்லாம் இந்த அளவுக்கு எல்லாம் படிக்கிறோம். பேசவே இந்த அளவுக்கு நாங்க பேசணும் உங்களாலதான் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதாவது இந்த சேவையில வந்து பகவானுடைய அருள் எப்பவுமே இருக்கணும்ன்ற அந்த ஒரு பிரார்த்தனை மட்டும் போறோம். எங்களுக்கு அது வேணும். நீங்க எல்லாம் செஞ்சாதான் மாதிரி நாங்க எல்லாமே படிக்க முடியும். இந்த அளவுக்கு நாங்கெல்லாம் படிக்கிறோம்னா, நீங்க அதிக மாதாஜி எல்லாம் சொல்லிக் கொடுத்ததால மாதாஜி நாங்கெல்லாம் இந்த அளவுக்கு எல்லாம் படிக்கிறோம். பேசவே இந்த அளவுக்கு நாங்க பேசணும் உங்களாலதான் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதாவது இந்த சேவையில வந்து பகவானுடைய அருள் எப்பவுமே இருக்கணும்ன்ற அந்த ஒரு ஹரே கிருஷ்ணா. ரிப்பீட் ஆகுது. அது அது என்னன்னா இது ரெக்கார்டிங் எது பண்ணிட்டு இருக்கேன் யூடியூப் இங்க வந்து மியூட் பண்ணலன்னா அது ரிப்பீட் எனக்கு மட்டும் கேட்கும். மியூட் பண்ணலாம் உங்க எல்லாருக்குமே கேட்கும். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாளைக்கு நான் காலையில சீக்கிரமாவே கிளாஸ் எடுக்கலாம்னு இருக்கேன். 6 மணிக்கு 6ல இருந்து 6:45. அதுக்கு மேல வேணா ராதிகா மாதாஜி வேணா எடுத்துக்கிட்டோம். இப்ப உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணிடுறேன் மாதாஜி கிட்ட பேசிட்டு. ஏன்னா எனக்கு கூட நாளைக்கு வீட்டுல அதாவது ஆபீஸ்ல பூஜை இருக்கு சத்யநாராயணன். அதனால சரிங்க, நாளைக்கு நல்ல நாள் தான் போல இருக்கா. நாளன்னைக்கு கிரகணம் இருக்கு, சந்திர கிரகணம் இருக்கு. ஓகே. ஆமா மாதாஜி. நைட்டு 9 மணிக்கு மேல பிடிச்சு 1 மணிக்கு விடுது மாதாஜி. கிரகணம் டைம்ல உங்க யாருக்காவது முடியுஞ்சா கிரகண டைம் ஃபுல்லி எவ்வளவு சாண்டிங் பண்றோமோ அவ்வளவுமே நல்லதாச்சு. ஓகே. டெம்பிள் ஆனா இங்க டெம்பிள்ல வந்து தே டூ தட். எங்க வீட்டுல அனுமதிக்க மாட்டாங்க அந்த சமயத்துல வெளியில போறதுக்கு. அப்படின்னா நைட்டெல்லாம் வெளியில இருக்கிறது எங்க வீட்டுல அனுமதியே கிடையாது. யாருக்குமே கிடையாது. எனக்கு மாத்திரம் கிடையாது, பிள்ளைகளுக்கு கூட கிடையாது. 6 மணி ஆனா வீட்டுல இருக்கணும் எல்லாருமே. ஸோ அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் ரைட் ஃப்ரம் பிகினிங்ல இருந்து. அதனால வெளியில நான் ஒருத்தி தான் போறதே எப்பயுமே. அதுக்குதான் அளவலவான்னு கத்திட்டு இருப்பாரு எங்க வீட்டுல. அதனால இட்ஸ் பெட்டர் டு பி அட் ஹோம் அண்ட் தென் சிட் அண்ட் சாண்ட். அவ்வளவுதான். கூட்டு பிரார்த்தனை பண்ண முடிஞ்சா தட் இஸ் த பெஸ்ட். பகவான்கிட்ட பிரார்த்திக்க. வீட்டுல தானே மாதாஜி சாண்டிங் பண்றோம். கோயில் பக்கத்திலேயே இருந்தா நீங்க கோயில்ல பண்ணாங்கன்னாக்கா நீங்க போங்க. கோயில் சாத்திடுவாங்க மாதாஜி. சாத்திடுவாங்க. இல்ல நம்ம இஸ்கான் டெம்பிள்ஸ் உண்டு. கோயில் நட சாத்துவாங்க. ஆனா உள்ள வந்து உட்காந்து இஸ்கான் டெம்பிள் ஏதாவது ஒரு ஸ்பெசிபிக் ஸ்பேஸ் இருக்கும், அங்க போய் உட்காந்து. இல்ல இது மாத்திரம் சாத்துவாங்க. 8 மணிக்கு திரை போட்டுடுவாங்க நைட்டு. ஆனா பிராகாரம் வெளியில இது வந்து ஓப்பனா தான் இருக்கும். அந்த சமயத்துல எல்லாரும் உட்காந்து சாண்டிங். நான் போனாடி தான் பார்த்தேன் கிரகணத்தப்போ. ஸோ எவ்வளவு சாண்டிங் பண்றோம். இந்த சுச்சுவேஷன் நம்ம எங்க படிக்கிறோம் சொல்லுங்க? சைத்தன்ய சரிதாமிருதம் இல்லையா? சைத்தன்ய மகாபிரபு எப்ப பிறந்தார், அவதரித்தார்? அப்ப எல்லாரும் என்ன பண்ணாங்க சமயத்துல? நல்ல பையனா நல்ல குழந்தையா ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சாண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆமா, ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சாண்ட். அது மாதிரி நம்ம அந்த சமயத்தை வந்து நாம உபயோகப்படுத்திக்கணும். ஓகே. சோ இது உங்களுக்கு அதனாலதான் சொல்றேன். எத்தனை 9 மணில இருந்து 1 மணி வரைக்குமா? ஆமா 9:35 இருந்து 9:35க்கு பிகின்ஸ். ஓகே. பண்ற மாதிரி சேட்டிங் எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு ஹரே கிருஷ்ணா மந்திரம் எவ்வளவு முடியுதோ அவ்வளவு. ஆமா, எவ்வளவு முடியுதோ பண்ணுங்க. டோன்ட் மேக் யுவர் செல்ஃப் டயர்ட். பட் உங்களால எவ்வளவு முடியுமா பண்ணிட்டு பகவானை சேவிச்சுட்டு படுத்துக்கோங்க. சரிங்களா? ஜெய மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி. ஜய கோபி ஜனவல்லப கிரிவர்தாரி. ஜய கோபி ஜனவல்லப
गिरिवरधारी गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी गोपी जन गिरिवरधारी यशोदनन्दन व्रजजन रञ्जन यशोदानन्दन व्रजजन रञ्जन नन्दन व्रजजन रञ्जन यशोदानन्दन व्रजजन रञ्जन नीरावनचारी यमुनातीरावनचारी नीरावनचारी यमुनातीरावनचारी जय माधव बिहारी जय राम माधव कुंज बिहारी माधव कुंज बिहारी जय राम माधव कुंज बिहारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे कृष्ण हरे कृष्ण हरे कृष्ण माताजी ஹரே கிருஷ்ணா மாதாஜி நமஸ்காரம். நம்ம இன்னைக்கு நான் 26வது ஸ்லோகம் முடிச்சிட்டு அதுக்கப்புறம் இது பண்ணிட்டேன். சரிங்களா? சொல்லணும் மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ भगवते वासुदेवाय ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ भगवते वासुदेवाय ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் நமோ भगवते वासुदेवाय நாராயணம் நமஸ்கிருத்யாம்
நாராயணம் நமஸ்கிருத்யா चैवानरोत्तमम् நரம் நரம் சைவாம் நரோத்தமம் देवीं सरस्वतीं व्यासम् தேவி சரஸ்வதி திவ்யாசம் ततो जायामुदीरये ஜாயாமுதிரயே अष्टप्रायेषु आभद्रेषु அஷ்டபிராயேஷு அவ்ரத்வேஷு नित्यं भागवत सेवया நித்யம் பாகவத சேவையா भगवत्य उत्तम श्लोके பகவதே பகவத்யே உத்தம ஸ்லோகே भवते नैस्तिके பகவத் பகவதி Reading from Bhagavatam 4th canto 28th chapter 25th sloka இத நான் முடிச்சிரேன் அதுக்கப்புறம் நீங்க எல்லாரும் நெக்ஸ்ட் ஸ்லோகத்துக்கு ரிசைட் பண்ணலாம் ஓகே ஓகே யமானஹ பிரசவம் யவனேன பலீயசா நாவிந்தத தமசாவிஷ்ட சகாயம் சுஹ்ருதம் புரஹ இது சகாயம் படிச்சோன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு சொன்னேனா நானு இது விளக்க உரை சொன்னேன் ஓகே மாதாஜி நீங்க இதை சொல்லிட்டீங்க மாதாஜி. சொல்லிட்டேன்ல சொல்லிட்டீங்க மாதாஜி, நீங்க இதை சொல்லியாச்சுங்க மாதாஜி. 26 தான் நான் சொல்லணும் ஆமாங்க மேடம். सम्यग्ज्ञपसवो अनेन समज्ञप्ताये नप्ताये अधयालुना कुडारैः कृताः स्मरन्दो अमीवम् अश्यत. இப்போ அன்பு என்பது சிறிதும் இல்லாத மன்னர். இந்த இடத்துல ஏன் அன்பு என்பது சிறிதும் இல்லாத, ஏன்னா ஒரு புறம் புரஞ்சனன் மனைவி மக்கள் தன்னாடு இதெல்லாமே இருக்கு அவனுக்கு இல்லையா. ஆனா இன்னொரு புறம் அன்பு என்பது இல்லைன்ற அந்த வார்த்தையோட தொடங்குகின்றது இந்த இடத்துல. ஏன் சொல்லுங்க, அவன் ஈவு இரக்கமின்றி அவன் காட்டுக்கு வேட்டையாட சென்ற பொழுது அங்க இருக்கக்கூடிய விலங்குகளை வதைத்தான் இல்லையா. சோ அதனால ஒருத்தரை நம்ம துன்புறுத்துறோம் பிசிக்கலி அப்படின்னாலே அந்த இடத்துல அன்பு என்பது இல்லை என்றால் மட்டும்தான். ஓகே, அன்பு இல்லை என்றால் ஆட்டோமேட்டிக்கலி நாம அடுத்தவங்களை வதைக்கிறது நமக்கு பெரிய பொருட்டாவே நமக்கு தெரியாது. ஸோ யாரையுமே நம்ம வார்த்தைகளாலுமே வதைக்க கூடாது, செயல்களாலும் வதைக்க கூடாது, ரெண்டுமே நம்ம செய்யக்கூடாது. ஸோ தட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அது எதன் அடிப்படையில அந்த மாதிரி ஒரு பண்பு வரும்னா, ஒருவருக்கு அடுத்தவங்க எல்லோரையுமே அன்பு கொண்டு பார்க்கக்கூடிய அந்த ஒரு பக்குவம் இருந்தா மட்டும்தான் வரும். ஸோ அன்பு இல்லாத அன்பு என்பது சிறிதும் இல்லாதன்ட்டார் இல்லையா. அதாவது இந்த டிரான்ஸ்லேஷன்லயே பார்க்கணும், அன்பு என்பது சிறிதும் இல்லை, கொஞ்சம் கூட அவனுக்கு அன்பே கிடையாது. யாருக்கு? புரஞ்சனனுக்கு. இது இந்த நம்ம உண்மையான அர்த்தம் யாருக்கு இது எடுத்துரைக்கப்பட்டிருக்கு? அதாவது மனிதர்களாகிய நமக்கு அன்பு என்பது கிடையாது. இல்லைன்னா நாம ஏன் இப்படி பிற விலங்குகளை எல்லாம் வதைத்து நாம அதை நம்ம சாப்பிடுறோம் சொல்லுங்க. ஸோ அதனால அன்பு இல்லாத பொழுதுதான், கருணை மற்றும் அன்பு இல்லாததுனால்தான் நாம ஈவிரக்கமின்றி அதை நாம வெட்டுகின்றோம் இல்லையா. இப்ப நமக்கே ஒரு கை விரல்ல ஏதாவது ஒரு வெட்டிட்டாலே நம்ம எவ்வளவு துடிக்கிறோம். தன்னுடைய பிராணனையே கொடுக்கக்கூடிய அந்த ஜீவனுக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கும் இல்லையா. அதெல்லாம் நம்ம கண்டிப்பா யோசிக்கணும். ஸோ அன்பு என்பது சிறிது இங்கே அபார்ட் ஃப்ரம் வர்ணா அண்ட் ஆசிரமத்தை தாண்டி நாம் இதை பார்க்கணும் இல்லையா. வெறுமனே வர்ணங்கள்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இது அப்ளிகபிள் எல்லாம் கிடையாது இல்லையா. ஸோ எல்லா வர்ணத்தாருக்குமே இது அப்ளிகபிள். ஸோ அதற்கு அப்பாற்பட்ட நிலையிலிருந்து யோசிக்க வேண்டும். ஒரு மனிதனாகப்பட்டவன் நமக்கு எப்படி இங்க வாழ்வதற்கு சுதந்திரமாக பகவான் நம்மளை அனுப்பியிருக்காரோ இல்லையா, நம்ம வாழ்ந்துட்டுதான் இருக்கோம் இல்லையா. as per our will தான் நாம் என்ன பண்றோம், நாம் இதை செய்யணும்ன்ற உந்துதலை ரொம்ப ஸ்ட்ராங்கா எடுத்துட்டு போகும்பொழுது பகவான் அதை அனுமதிக்கின்றார் இல்லையா. அது போல நம்ம என்ன சொல்லியும் நம்ம கேட்க போறது இல்லை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அவர் அந்த கர்ம பலனை அனுபவிக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கின்றது அவருக்கு தெரியும், ஆனா நமக்கு தான் தெரியாது இல்லையா. நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலினுடைய விளைவுகளை நாம கண்டிப்பா அனுபவிக்கணும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் கர்ம விதியே. அந்த கர்ம விதியினுடைய ஞானத்தையே புரிந்து கொள்ளாம நாம என்ன பண்றோம், நம்முடைய செயல்களை நாம செய்து கொண்டே போகின்றோம்.
சிலது நன்மையாக இருக்கலாம், சிலது நம்ம பாவத்தை அனுபவிக்க வேண்டியது இருக்கும். ஸோ இங்கே புரஞ்சனனுடைய பாவத்தை பற்றி நாம இந்த இடத்துல பேசிட்டு இருக்கோம் இல்லையா? அன்பு என்பது சிறிதும் இல்லாத மன்னர் புரஞ்சனன் பல்வேறு வேள்விகளில் ஏராளமான விலங்குகளை கொண்டிருக்கிறார். ஸோ அதாவது இந்த இடத்துல அவர் காட்டுக்கு தான் போய் வேட்டையாடினார், ஆனா இந்த வேள்விகள்ல கூட வந்து அவர் விலங்குகளை கொண்டிருக்கிறார் என்ற ரெஃபரன்ஸ் வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கு. உண்மையிலே இது பிராசீன பரிஷத் செய்த செயல்கள் தான். இப்பொழுது அச்சந்தர்ப்பத்தை நன்கு பயன்படுத்தி கொண்ட அவ்விலங்குகள், அதாவது ஆல்ரெடி மேல காத்துட்டு இருக்கு, நீ போனா இந்த பிராணனை விட்டு போனா உனக்கு கண்டிப்பா தண்டனை, அந்த விலங்குகள் வந்து கடிச்சு கொதறதான் போகுது இல்லையா? சூக்ஷ்ம உடல்ல என்ன செய்தாலுமே நமக்கு வலியும் வேதனையும் தான் அந்த ஆன்மா அனுபவிக்குமே ஒழிய உண்மையிலே அது மரணத்தை எய்தாது. சூக்ஷ்ம உடல் மரணம் எய்துவது கிடையாது. எப்பொழுது விடுதலை அடைகிறதோ அப்போதான் ஆத்மாவிலிருந்து சூக்ஷ்ம உடல் வந்து பிரியும். ஸோ அதுவும் வந்து எந்த பாதையில ஏற்று அந்த ஜீவன் செல்கிறாரோ அதை பொறுத்துதான். கர்மியா இருந்தா மேக்சிமம் வந்து ஸ்வர்க்கத்துக்கு மட்டும்தான் போக முடியும். அதே வந்து ஞானி மற்றும் யோகி வந்து சாயுஜ்ய முக்திக்கு வந்து போவாங்க. அப்போ என்ன ஆகுனாக்கா, இந்த ஸ்தூலம் சூக்ஷ்மம் வந்து இங்கே 3rd கேண்டோல நம்ம நல்லாவே படிச்சிருக்கோம் இல்லையா? அக்னி தேவனுடைய ஊருக்கு சென்று அங்கே அக்னி ஸ்நானம் உண்டு நமக்கு இல்லையா? பியூரிஃபிகேஷன் ஒவ்வொரு ஸ்டெப்புமே. அதே மாதிரி வந்து அதாவது நம்ம கடைசியில சத்தியலோகம் வரைக்குமே போகணும் இல்லையா? ஒவ்வொரு இடத்துலயுமே ஆப்புலண்ட் இவங்க வந்து அங்க இருக்கக்கூடிய வைபவங்கள் எல்லாம் கண்டு இவங்க ஈர்க்கப்படுகிறார்களா? ஏன்னா ஸ்டில் மெட்டீரியல் ஆசைகள் உண்டு, பௌதிக ஆசைகள் ஞானிக்கும் உண்டு, யோகிக்குமே உண்டு. அதாவது சாயுஜி முக்தியை பெறணும்ன்ற அந்த இந்த பௌதிக உலகத்தின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பை சாயுஜ்ய முக்தியில போய் இணைந்து விட வேண்டும் என்ற ஆசை உண்டு. பகவானில் வந்து இணையணும்ன்ற அந்த ஆசை தேவையற்ற ஒன்று. ஆக்சுவலி தட் இஸ் த லீஸ்ட் முக்தி ஆக்சுவலி. ஸோ அந்த ஒரு அதுவுமே பௌதிக ஆசை தான். ஏன்னா இங்கே ஹேட்ரட்னஸ், அதாவது இங்க இருக்கக்கூடிய பௌதிக உலகத்தின் மீது வெறுப்பு இல்லையா? எந்த ஒரு வெறுப்பும் இல்லாமல் சமநோக்கோட செல்வது பக்தருடைய போக்கு. அந்த ஒரு பாவத்தை நாம பெறும் வரைக்குமே நம்ம செய்யக்கூடிய அனைத்துமே பௌதிகத்தினுடைய நிலையாகத்தான் இருக்கும். ஏன்னா பக்தன் எப்பொழுதுமே இறைவனுக்கு தொண்டாற்ற வேண்டும் என்று எண்ணுபவன் இல்லையா? இங்கே எந்த செயலுமே கிடையாது ஞானிக்கு இல்லையா? ஸோ செயலற்ற தன்மைக்கு தான் அவன் செல்கின்றான். ஸோ அதனால தன்னுடைய ஆத்மாவை எந்த ஒரு செயலுக்குமே அவன் உபயோகப்படுத்த போறது கிடையாது. இறைவனிடத்துல அந்த பிரகாசத்தில் இணைந்து விட வேண்டும், ஜோதியில் இணைந்து விட வேண்டும் என்ற ஆசை இல்லையா? சில இடங்கள்ல பிரபுவாதர் ஆக்சுவலி கிவன் தே ஆர் த என்வியஸ் பீப்புள் ஆல்சோ அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா இறைவனில் இணைவது என்பது அது வந்து இட் இஸ் எ வெரி அதாவது கிரீட் மாதிரி தான் அது. ஸோ அதனால தட் பிகம்ஸ் என்வியஸ் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதனால நம்ம ஞானிக்கு கூட வந்து வெறும் ஞானி பக்தியில் முழுமை அடையாதவர்களை பற்றி தான் நம்ம பேசுறோம். ஓகே, அதே ஞானி இறை உணர்வுல போய் நிலை பெறும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி இப்ப 4 குமாரர்கள் ஞானிகளாகத்தான் இருந்தார்கள் இல்லையா? ஆனா பகவான் திருவடிகள் இருக்கக்கூடிய அந்த துளசி தலத்தினுடைய வாசனை நுகர்ந்த பிறகு they become the great devotees இல்லையா? ஸோ அந்த பக்தியில போய் நிறைவடையும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி they will go to the lotus feet of the supreme lord. அதே மாதிரி யோகிக்கு என்ன பௌதிக லாபம் வந்து சொல்லுங்க? நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், சித்திகளை அடையிறது இல்லையா? அனிமா அலகிமா இந்த மாதிரி சித்திகளை எல்லாம் அடையிறது யோகிகள். அது எல்லாமே பௌதிக ஆசைகள் தான். அந்த சித்திகளை அவங்க எங்க உபயோகப்படுத்துவாங்க? இங்கதான் உபயோகப்படுத்துவாங்க. இந்த 17 14 லோகங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா அந்த சித்திகளினால அவங்களுக்கு என்ன அந்த சித்திகளை உபயோகப்படுத்தி இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்களே கூட எடுத்துக்கோங்க. நீங்க சில பேர் வந்து இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் பௌதிக காரியங்களுக்கு பயன்படுத்துறாங்க. பௌதிக காரியங்களுக்கு இப்போ எனக்கு நீங்க ரொம்ப வேண்டியவங்க, ஓகே, ஸோ நீங்க எனக்கு ரொம்ப க்ளோஸா இருக்கீங்கன்னாக்கா அப்போ என்ன பண்ணுவேன், என்னுடைய சித்திகளை உபயோகப்படுத்தி உங்களுக்கு சிலது எல்லாமே நான் ஃபேவரபிள் பண்ணி கொடுப்பேன். இது உண்டு, கண்டிப்பா நிகழறது உண்டு. நீங்க நல்ல பெரிய ஒரு பணக்காரரா இருந்தீங்கன்னாக்கா இவ்வளவு டொனேஷன்ஸ் வேற பண்ணுவீங்க என்னுடைய ஆர்கனைசேஷன். இது உண்மை. ஓகே, ஐ டோன்ட் வாண்ட் டு டெல் எந்த ஆர்கனைசேஷன் அந்த ஆர்கனைசேஷன் சொல்ல வேண்டியது அவசியமே கிடையாது. தட் இஸ் நாட் அவர் கப் ஆஃப் டீ. ஆனா இது உண்டு, புரியுதுங்களா? அவருடைய சித்திகள் அவருக்கு, அதாவது கூடு விட்டு கூடு பயறது, இதெல்லாமே உண்டு அவங்களுக்கு இல்லையா? ஆஸ்ட்ரல் டிராவல்ஸ் இதெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ தே டூ ஆல் திஸ் அஷ்டாங்க யோக பயிற்சிகள்ல வந்து முழுமை பெற்று அவங்களால வந்து எதையுமே செய்ய முடியும்.
ஸோ இங்க இந்த ஞானி யோகி வந்து இலக்கு வந்து அவங்க சேரது இங்க சாயுஜ முக்தி இல்லையா. ஆனா அவங்க வந்து கர்மிகள் மாதிரி கிடையாது. அதுக்கு மேல இருக்கக்கூடிய உலகங்களுக்கெல்லாம் அவங்களால செல்ல முடியும். அவங்க வந்து தே கேன் இங்க கர்மி வந்து அவனுடைய புண்ணிய பலன் முடிந்த பிறகு மீண்டும் இந்த உலகத்துக்கு வரணும். ஆனா ஞானிகளுக்கும் யோகிகளுக்கும் அப்படி கிடையாது. தே கேன் எக்ஸ்டெண்ட் தேர் லைஃப், அங்கேயே இருக்கலாம். ஸோ எந்த உலகத்துக்கு போறாங்களோ அந்த இடத்துல அவங்களால இருக்க முடியும். ஓகே, ஸோ இது வந்து இந்த டிஃபரன்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, திஸ் இஸ் அபவுட் த கர்மி ஞானி. ஆனா பக்தனுக்கு அப்படி கிடையாது. அவன் இந்த உலகத்தை இந்த இதே உலகத்தையும் தாண்டி இல்லையா பகவானுடைய திருவடிகள்ல சேர்றது. அவருடைய அதாவது அரசாங்கம் எங்க இருக்கு, மேல கிங்டம் எங்க இருக்கு, பகவானுடையது வைகுண்டம் பூலோகங்கள் இல்லையா. அந்த வைகுண்டம் கோலோகங்கள் வந்து இருக்கக்கூடிய அந்த இடத்துல போய் பகவானுக்கு திருத்தொண்டு புரிவார் இல்லையா. இதை நாம தெரிஞ்சுக்கணும். இங்கே மாதாஜி ஒரு சந்தேகம். மாதாஜி, ஞானிகளும் இவங்களும் வந்து யோகிகளும் மாதாஜி பகவானுடைய கோலோக பிருந்தாவனம் போகணும்னா திரும்ப வந்து பக்தி மார்க்கத்துல போய் தானே மாதாஜி போக முடியும். அங்கேயே இருந்து போக முடியுமா மாதாஜி? பண்ண முடியும். They can do. If they are praying deeply on the lotus feet of the Supreme Lord, I think they will get it. மாதாஜி, இந்த சித்தர்கள்னு சொல்றவங்களும் இந்த யோகிகளும் ஒண்ணா மாதாஜி? சித்தர்கள் என்பது எனக்கு அவ்வளவு இப்ப இந்த கரூர் சித்தர்னு பெரிய கோயில்ல அவருக்காக ஒரு விக்கிரகம் வச்சு தை மாசம் எல்லாம் ரொம்ப கிராண்டா கொண்டாடுறாங்க. அந்த சித்தர்களுக்கும் இந்த யோகிகளுக்கும் ஞானிகள் சித்தர்களுக்கு எல்லாமே ஆயுட்காலம் பாத்தீங்கன்னாக்கா அவங்க எந்த உலகத்துக்கு அவங்க இப்போ ஒருவேளை பிரம்ம உலகத்துல போய் சத்தியலோகத்துக்கு போனாங்கன்னா அங்க இருக்கக்கூடிய நிலையிலே அவங்களால வந்து வாழ முடியும். நம்ம எல்லாருமே வந்து இங்க அதாவது இந்த பூ உலகத்துல வந்து நமக்கு 100 ஆண்டுகள் இப்ப இருக்கக்கூடிய யுகத்து பிரகாரம். ஆனா அந்த மாதிரி யோகிகள் ஞானிகள் வந்து எத்தனையோ ஆண்டுகள் இருப்பாங்க. இந்த ராமலிங்க அடிகளாருக்கெல்லாம் அந்த மாதிரி எல்லாம் செய்யறாங்க. தெரியாது, எனக்கு பேர் கேட்டிருக்கேன், ஆனா என்னெல்லாம் பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியாது. ஓகேங்களா. ராமலிங்க அடிகள் there are many அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி. இப்ப இங்க கர்நாடகால கூட எடுத்துட்டீங்கன்னாக்கா there are people, நார்த் கர்நாடகா, சவுத் கேரளா எல்லாம் போனீங்கன்னாக்கா அந்தந்த இடத்துல எல்லாமே உண்டு. ஸோ அந்தந்த மடங்கள் எல்லாமே உண்டு, இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது. ஓகே, ஆனா அவங்க என்ன வழி பாதை வந்தாங்க, அவங்க எந்த பாரம்பரியத்துல இருந்து வந்தாங்க, இதெல்லாம் நமக்கு ஹிஸ்டரி தெரியாது. அதே மாதிரி இந்த கரூர் சித்தர் சொல்லிதான் இந்த ராஜராஜ சோழன் எல்லாம் செய்வாங்க அப்படின்னு எல்லாம் அந்த பொன்னியின் செல்வன் கதையில வரும் முடியாது இல்லையா. see they have them, they are having the ability. உட்கார்ந்து ஒரு மனசை ஒருநிலைப்படுத்தி அந்த சித்திகளை எல்லாம் அவங்க அடைஞ்சிருக்காங்க. அந்த சித்திகளை அவர்கள் இறை தொன்றுக்காக உபயோகப்படுத்தும் பொழுது அவங்க பூர்ணத்துவத்தை பெறுறாங்க. ஓகே, ஆனா அந்த சித்திகளை அவங்க வந்து இங்க இருக்கக்கூடிய ஃபார் எக்ஸாம்பிள் ஐ திங்க் நித்யானந்தர் அப்படின்ற ஒருத்தர் வந்து இருக்காரு இல்லையா. ஐ திங்க் மதுரை சமஸ்தானம் அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க இல்லையா. ஏன்னா கரண்ட்லி வேரிஸ், அவர் ஏதோ பெரிய ஒரு தனி நாட்டிலேயே இருக்கிற மாதிரி பேசிக்கிறாங்க அந்த மாதிரி எல்லாம் இல்லையா. பெங்களூர்ல இருந்து இருந்தார். அவர் நல்லவரோ கெட்டவரோ அது நமக்கு வேண்டாம். பட் வாட் ஹேப்பன்ட் he has under the form of yogi இல்லையா. அதாவது அந்த சித்திகளை அவர் என்ன செய்திருக்கணும், இறை தொண்டருக்கோ இறை வழிபாட்டிற்கோ தேவையான ஒரு மார்க்கத்தை உருவாக்குவதற்கு அவர் உபயோகப்படுத்தி இருக்கணும் இல்லையா. ஆனா அதை விடுத்துட்டு அதாவது ஃபார் த மெட்டீரியல் பெனிஃபிட்டுக்காக அதை செய்யும் பொழுது அப்ப அவருடைய பெயரும் வந்து கெட்டு போறது இல்லையா. தட்ஸ் ஹவ். ஸோ இந்த சித்திகள் பெறறவங்க எல்லாமே வந்து பௌதிக லாபத்திற்காக உபயோகப்படுத்தக்கூடாது. இதெல்லாமே லைவ் எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு மாதாஜி. ஸோ அதனால்தான் நம்ம இந்த பிரபுபாதர் வந்து எழுதியிருக்காருன்னா தட் அண்ட் ஆல் இஸ் தத்துவம்னே எடுத்துக்கணும் நம்ம இல்லையா. சத்துன்றதை விட தத்துன்னு தான் எடுத்துக்கணும். ஏன்னா எந்த காலத்திலயுமே அது உண்மையாதான் இருக்கு இல்லையா. சித்தியை யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாரு மாதாஜி. ஹரே சித்தியே வேண்டான்னு சொல்றாரு. சித்தியை யூஸ் பண்ணக்கூடாது பௌதிகத்துக்கு. ஆனா இந்த பக்தர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா சித்திகள் அவங்களுக்கு இருக்காதானாக்கா அவங்களுடைய ஆஸ்டரிட்டிஸ்னால இப்ப வந்து 100 கோடி நாமம் வந்து நம்ம பக்தி சித்தாந்த நேத்து வரும்பொழுது நான் ஜஸ்ட் ஐ வாஸ் ஹியரிங். நேத்து ஊருக்கு பிரயாணம் பண்ணி வந்தேன் நான் நைட்டு வாபஸ் 10:30 மணிக்கு. ஸோ அந்த வரும்பொழுது போகும்பொழுது ஃபுல்லாவே ஃபோக்கஸ்டா வந்து ஐ வாஸ் ஹியரிங் சம் லெக்சர் ஆக்சுவலி. ஸோ கேட்டுட்டே இருக்கும்பொழுது நம்ம பக்தி சித்தாந்த சாரஸ்வதி தாகுரார் வந்து 9 years he did it seems actually 9 years something வந்து 10 கோடி பண்ணாராம். ஓகே, 10 கோடி பண்ணி அவர் எதுக்கு இந்த ப்ரீச்சிங் இயக்கத்தை வந்து நல்லபடியா எடுத்துட்டு போகணும்.
See, that is the intention. பகவானுடைய நம்ம சைத்தன்ய மகாபிரபு என்ன சொல்லிட்டு போனாரோ அதை செய்யணும், செயல்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அவர் செய்தார் என்று சொல்லப்படுகிறது. 9 ஆண்டுகள் ஆயிடுச்சு அவருக்கு சதகோடி. அதுக்கு எத்தனை ரவுண்ட்ஸ் பர் டே நீங்க பாத்தீங்கன்னாக்கா 178 ரவுண்ட்ஸ் ஆர் சம்திங் he did it seems. ஓகே, அத்தனை ரவுண்ட்ஸ் வந்து பண்ணியிருக்காரு. யாரு? நம்ம பக்தி சித்தாந்த சாரஸ்வதி தாகுரார் பிரபுபாதர் அவர்கள் இல்லையா. நம்ம ஷீலா பிரபுபாதா ஆல்சோ ஹேஸ் டன், அவரும் பண்ணியிருக்காரு. ஓகே, ஸோ இதெல்லாம் எதுக்கு பண்றாங்க? அதெல்லாமே வந்து அவங்களுக்கு பியூரிஃபிகேஷன் தான் இல்லையா. எனி ஆஸ்டரிட்டி நம்ம பண்ணும்போது நம்மள நாம தூய்மைப்படுத்திக்கிறோம். ஸோ அப்போ நம்ம யதார்த்தம் பிளஸ் உண்மையான நிலை, ஒரு வஸ்துனுடைய உண்மையான நிலையை உணர்றதுக்கான பிராப்தத்தை பெறுகிறோம். இது எல்லாருக்குமே வந்து கிடைக்கக்கூடிய ஒன்று தான். ஆனா சாதனையினுடைய பக்குவம் தான் நாம கரெக்டா பரிபாலிக்கணும் இல்லையா. ஒரு டெடிக்கேட்டடா பண்றோம்னாக்கா அதை டெடிக்கேட்டடா அதை வந்து கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போகணும். சிரமம் என்று நம்ம பாதியில விட்டுறக்கூடாது இல்லையா. இப்ப நாம ஒரு பொறுப்பை எடுத்துக்கிறோம், ஒரு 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 செயலை செய்யறோம்னாக்கா அதை வந்து கடைசி வரைக்குமே நாம சாதிக்கணும். அது ரொம்ப முக்கியம். தட் இஸ் த ஸ்டார்டிங் பண்றது ஈஸி, ஆனா கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் இல்லையா. படைக்கிற பிரம்மாவுக்கு தொழில் ஈஸி தான், அழிக்கிற சிவபெருமானுக்கும் தொழில் ஈஸி தான். ஆனா இடைப்பட்ட காலத்துல விஷ்ணுவால ரட்சிக்கப்படக்கூடிய நம்ம மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப கஷ்டம். ஒரு வீடு கட்டுறது கஷ்டப்பட்டு ஒரு வருஷம் 2 வருஷத்துல கட்டிடும் இல்லையா. அடுத்து ஒரு வீடு இடிக்கணும்னாலும் ஒரு வாரம் 10 நாள் இடிச்சு தள்ளி விட்டுருவாங்க இல்லையா. அவ்வளவுதான், ஒண்ணுமே புரியாது. ஆனா நடுவுல வந்து அந்த வீட்டை மெயின்டைன் பண்றோம் பாருங்க, பெயிண்ட் அடிச்சு அதை அடிச்சு இதை அடிச்சு நம்ம எல்லாமே சுத்தப்படுத்திண்டே டெய்லி இல்லையா, அதுக்காக மெயின்டைன் பண்ற பாருங்க. அது ரொம்ப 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 கஷ்டமான காரியம். மெயின்டெனன்ஸ் இஸ் அ டஃப் ப்ராசஸ். அது மாதிரி பக்தி பாதையில வந்து தொடங்குறது சுலபம், விடுறதும் சுலபம். ஆனா அதை அப்படியே ஸ்டெடியா எடுத்துட்டு போறதுதான் கஷ்டம். அந்த பாவமும் ஒரே மாதிரி இருக்கணும் கடைசி வரைக்கும். இது வந்து சேவை என்ற பாவம் எடுத்துட்டு போனோம்னா ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு அது செய்யறது வந்து கஷ்டமே இருக்காது. அந்த சேவை என்ற பாவம் இல்லைன்னாக்கா நமக்கு செயல்படாது. எந்த டிடி வர்ஷிப்பா இருக்கட்டும், இல்ல வந்து டிடி அலங்காரமா இருக்கட்டும், இல்ல பகவானுக்கு நைவேத்தியம் பண்றதா இருக்கட்டும் இல்லையா. சோ இன்னைக்கு இருக்கக்கூடிய அதே பாவம் நாளைக்கு கூட இருக்கும். எப்போ நாம பகவானுக்கு அன்பு கொண்டு அவருக்கு அமுது படைக்கணும்னு நினைக்கும் பொழுது. அதே வந்து நாம ஏதோ சமைச்சோம், இன்னைக்கு பகவான் மீது பக்தி இருக்கு, நாளைக்கு அதே மனபாவம் அதே மனநிலை இல்ல அதே பக்குவமான நிலை நமக்கு வந்து இருக்குமான்னா கேரண்டி கிடையாது இல்லையா. அதுதான் மனிதனுடைய மனசு. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல நாம அதை ஸ்திரப்படுத்தணும்னா பிராக்டிஸ். விழுந்து எழுந்தா கூட நாம அப்படியே பிராக்டிஸ் பண்ணிட்டு போகணும். அப்பதான் நாம அதுல பக்குவம் அடைவோம். இல்லைன்னா நாம என்றைக்குமே பக்குவம் அடைய மாட்டோம். சாதனை மாதாஜி, சாதனை பண்ணணும். யுத்த வைராகியம் பக்தி இஸ் த பெஸ்ட் பக்தி ஆக்சுவலி. பாவ பிரேமா எல்லாம் நம்மளால பண்ண முடியுமான்னு தெரியாது. ஆனா சாதன பக்தியை நம்ம பர்ஃபெக்டா பண்ண தானாவே பாவ பிரேமா எல்லாம் வரும். அதை பத்தி நம்ம வருத்தப்படவே வேண்டாம். எப்படியாவது தடங்கள் வந்துடுதே மாதாஜி, ஏதாவது ஒரு விதத்திலேயாவது நமக்கு நம்மளுடைய உடல் நினைக்காதீங்க, தடங்கள் வரும். அப்ப நீங்க பகவான்கிட்ட பிரார்த்திக்கணும், பகவானே நான் வந்து தவறி விழுந்தவங்க தான், நான் வந்து இல்லையா எனக்கு அந்த அளவுக்கு திறன் கிடையாது. உண்மையிலே அதுதான். நம்ம வந்து இப்படி எல்லாம் பிரார்த்திக்கணுமா மாதாஜின்னாக்கா, இருக்கிற உண்மையை பகவான் முன்னாடி ஒத்துக்கிறதுல நமக்கு என்ன ஷேமா ஆயிட போகுது நமக்கு இல்லையா. நமக்கு என்ன அசிங்கம் ஆயிட போறது? அவருக்கு தெரியாததா நம்மளை பத்தி? நம்மளுடைய ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் எல்லாமே அவருக்கு தெரியும் இல்லையா. ஏதாவது ஒண்ணு வந்துருது. இருக்கிறவங்களுக்கு தெரியாம இருக்கலாம், இல்ல நம்மளுடைய கணவருக்கு தெரியாம இருக்கலாம், மனைவி கணவருக்கு தெரியாம இருக்கலாம், கணவருக்கு மனைவிக்கு தெரியாம கூட இருக்கலாம் சில பகுதி இல்லையா. தட் இஸ் த ட்ரூத். எல்லாத்தையுமே நம்ம கூட சொல்லிக்கிட்டா நமக்கு நாளைக்கு வேல்யூ இருக்காதுன்னு கூட சிலதெல்லாம் நம்ம சொல்லாம கூட இருக்கலாம். தட் இஸ் ஹவ் த லைஃப் கோர்ஸ். சிலதெல்லாம் நம்ம செய்யக்கூடிய செயலை வச்சு நம்மளுடைய லைஃப் பார்ட்னர் வந்து புரிஞ்சுக்க ஆரம்பிப்பாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி நம்ம வி ஆர் நாட் பர்ஃபெக்ட். அதை ஃபர்ஸ்ட் நம்ம ஒத்துக்கணும். நாம வந்து எல்லாத்துலயுமே பக்குவமானோம். நான் செய்யற செயல் அனைத்துமே பக்குவமானது, நான் தான் பர்ஃபெக்ட், நான் செய்யறது தான் ஹையர் அப்படிங்கிற அந்த பாவம் இருக்கு பாருங்க, அதுதான் அகங்காரம் என்பது. அதை நம்ம ஒத்துக்க மாட்டோம். நமக்கு அகங்காரம் இருக்குதுன்றத சொன்னா நம்ம யாருமே ஒத்துக்க மாட்டோம். உண்மை அதுதான். எல்லாருக்குமே உண்டு அகங்காரம். அதை வந்து அழகா வந்து நம்ம என்ன பண்ணோம், இறை தொண்டுக்காக மாற்றிக்கொள்ளணும். எப்படி மாத்திக்கொள்ள முடியும்? அதை வைராக்கியமா மாத்திக்கணும். இன்றைய பொழுது உன்னுடைய கருணையால இதையெல்லாம் செய்வதற்கான பிராப்தத்தை கொடுத்த பகவானே, மீண்டும் நாளை எவ்ரிடே யூ நீட் டு ஆஸ்க், எவ்ரிடே யூ ஹேவ் டு ஆஸ்க் அண்ட் எவ்ரிடே யூ ஹேவ் டு சப்மிட்.
அதுதான் வந்து எவ்ரி டேன்றதை விட ஒவ்வொரு க்ஷணமுமே நம்ம செய்யணும். ஒவ்வொரு க்ஷணமுமே நான் அவ்வளவு தகுதி படைத்தவர் கிடையாது, we are not eligible. அதுதான் உண்மை. பேசுவதற்கோ சொல்வதற்கோ கூட நம்ம எலிஜிபிலிட்டி கிடையாது, கேட்பதற்கு கூட நமக்கு வந்து அந்த அளவுக்கு கிடையாது இல்லையா செய்வதற்கு. ஆனாலும் இதெல்லாம் செய்வதற்கான அந்த சக்தி எங்கிருந்து வந்திருக்கு? ஒரு பரம்பரா கொடுத்திருக்கு, பகவான் கொடுத்திருக்கார் இல்லையா. எப்ப நாம இப்போ மாதாஜி சொல்லிட்டு இருந்தாங்க, நாளைக்கு அனந்த இது வந்து பிரார்த்திக்க போறோம், 14 டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் எல்லாமே செய்யணும் அப்படின்ட்டு இல்லையா. அவங்க வந்து எப்படி பிரார்த்திக்கலாம்னாக்கா, பகவானே இதை போன வருஷம் நீ கொடுத்த, இந்த வருஷம் எனக்கு செய்யறதுக்கான வாய்ப்பை கொடுத்துருக்க, அதை உனக்கு நான் இந்த அமுது படைக்கிறது, இந்த விரதத்தை வந்து நான் நல்லபடியா செய்யணும். ஸோ அவங்க சொன்னாங்க இல்லையா, we should not go to bathroom also, that is the first Brahminical quality we should acquire in day-to-day activities only. When you are doing cooking பண்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், we need to take bath. So this how the temple இதுல வந்து பாக்குறதே, குளிச்சுட்டு அங்க ஃபுல் அண்ட் ஃபுல் சமைச்சு முடிச்சு வெளியில வர வரைக்கும் we should not go and touch the any other thing. இன்னொன்னு, பழைய சாப்பாடு புதிய சாப்பாடு, இப்ப சமைச்சுன்னு இருக்கிறது புதுசு இல்லையா. அதே வந்து நேத்தியது மீந்து இருக்கும் பாருங்க, அதை நாம தொட்டுட்டு இதையும் செய்யக்கூடாது. பிரசாதம் கூட என்ன சொல்லுவாங்கன்னாக்கா, யூ ஹாவ் டு கீப் செப்பரேட்லி. ஏதாவது மீந்து போனா கூட வந்து நார்மலா அன்யூஸ்டு இருக்கக்கூடிய அந்த ஃபுட்ஸோட அதை வைக்க கூடாது. எப்படியும் உங்களுக்கு தொடவே கூடாது மாதாஜி. ஆமா. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்க அது எல்லாமே கண்டாமினேஷன். அதை தொட்டு இதை தொட்டா இதுவும் வந்து பழைய அதுல போட்ட கரண்டி எடுத்து கூட தப்பி தவறி கூட இந்த பக்கம் போட்டுறக்கூடாது. அது பண்ண மாட்டோம். அது சாமானியமா அந்த அளவுக்கு நாலேஜ் இருக்கு. பழையதுல கரண்டி எடுத்துட்டு புதுசுல போட்டா கெட்டு போயிடும்ன்றது அட்லீஸ்ட் தூக்கி பக்தி இருக்கோ இல்லையோ கெட்டு போயிடும்ன்ற அந்த உணர்வுனால நம்ம செய்ய மாட்டோம். ஓகே, பட் அதை தொட்டுட்டு நாம் இதை செய்தோம்னா இதுவும் பழையதாக்கிவிடும். பழையதை வந்து நாம இறைவனுக்கு படைக்க முடியாது. கூடாதுன்ட்டு இல்ல, முடியாது. ஓகே, எச்சில்பட்ட ஒன்றை வந்து நாம இறைவனுக்கு படைக்க முடியாது. ஸோ இதெல்லாம் நம்ம சின்ன சின்ன விஷயங்கள் தான். அனந்தனுக்கு பண்றீங்க இல்லையா, அதே மாதிரிதான் நீங்க டெய்லி பண்ணணும். ஸோ பண்றது வந்து நீங்க சமைக்கிறதுக்கு முன்னாடி போனீங்கன்னா, குளிச்சுட்டு போனீங்கன்னா, சமைத்து முடிச்சுட்டு வர வரைக்குமே நீங்க கண்டிப்பா யூ நீட் டு பி வெரி ஆஸ்டயர். ஸோ அப்படிப்பட்ட நைவேத்தியம். அப்ப என்ன ஆகும்னா மனசும் உங்களுக்கு வந்து கிளியரா இருக்கும். ஓகே, ஏன்னா ஃபோக்கஸ் எல்லாமே பகவானுக்காகன்னு செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி வேற எங்கேயுமே உங்க மனசு அலைப்பாயாது. யூ வில் ஹேவ் ஃபிக்ஸ்ட் ஆன் யுவர் மைண்ட் இல்லையா, இறைவன் மீது. அப்போ நாம சமைத்து பகவானுக்கு நைவேத்திய அன்பு கொண்டு, பகவானே நான் என்ன தவறு செய்திருந்தாலும், இத்தனையுமே நம்ம தூய்மையை பார்த்திருந்தா கூட நமக்கும் தெரியாம ஏதாவது தவறு இழைச்சிருந்தோம்னா பகவான்ட்டு அதுக்காக மன்னிப்பு கேட்டு இதை ஸ்வீகரிக்கணும்ன்ற அந்த பிரார்த்தனையும் வைக்கணும். ஓகே, இப்படிப்பட்ட பாவத்தை கொண்டு போனோம்னா தான் அந்த பக்தி வந்து முன்னேறும். அதனாலதான் நம்ம ரிலேஷன்ஷிப்பை எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியும். இந்த மாதிரி செய்யலைன்னா நம்ம ஏதோ மெக்கானிக்கலா சாப்பாடு வச்சோம் எடுத்தோம் போனோம் அந்த மாதிரி ஆயிடும். ஸோ அன்பு அங்க வந்து பரிமாற்றங்களே கிடையாது இல்லையா. அன்பு என்பது சிறிதும் இல்லாத மன்னர் புரஞ்சனன் பல்வேறு வேள்விகளில் ஏராளமான விலங்குகளை கொண்டிருக்கிறார். இத்தனையுமே வந்தது என்னது, அன்பு. நீங்க ஒன்ஸ் இறைவனுக்கு நீங்க அன்பு கொண்டு ஸ்டார்ட் பண்ணுங்க, அப்ப எல்லார் இடத்துலயுமே நீங்க அன்பு பாராட்டுவீங்க. இறைவனுக்காக ஆற்றக்கூடிய ஒவ்வொரு செயலுமே அந்த பாவம் வந்து எல்லார்கிட்டயுமே நாமளும் பரிபாலிப்போம். இது ஆட்டோமேட்டிக்கலி வரும், கல்டிவேட் ஆயிடும். நீங்க அதை பத்தி வருத்தப்பட வேண்டியதே இல்லை. ஓகே, நம்மள ரொம்ப திட்டுறவங்க, நம்மள வந்து எதிர்த்து பேசுறவங்க, அவங்க கிட்ட கூட நீங்க வந்து அன்போடு தான் பேசுவீங்க. இட் இஸ் யுவர். அவங்க நினைக்கலாம் இவங்க ஏதோ டிராமா பண்றாங்கன்னு நினைக்கலாம், இல்லைன்னா அவங்க இந்த மாதிரி எல்லாம் பெரிய மனசுல யாருக்குமே வராது, இதெல்லாம் சும்மா நடிப்பு அப்படின்னு நினைக்கலாம். ஆனா இதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாக்க கண்டிப்பா உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஒன்ஸ் யூ எஸ்டாப்ளிஷ் த ரிலேஷன்ஷிப் வித் த சுப்ரீம் லார்ட், ஓகே, அவருக்கு செய்யக்கூடிய தொண்டுல நீங்க எல்லாத்தையுமே இந்த பாவத்தை எடுத்துட்டு போங்க. ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு there won't be any enemy. ஓகே, அவங்களும் நல்லா இருக்கணும்ன்ற பிரார்த்தனைகள் செய்வதற்கான பக்குவம் வந்து உங்களுக்கு பகவான் கொடுப்பாரு. அது நீங்க பிரார்த்திக்கிறது கிடையாது, அந்த கிரெடிட்டும் உங்களுக்கு கிடையாது. ஓகே, ஸோ அது அத்தனையுமே இறைவனுடைய கருணை, குரு பரம்பரானுடைய கருணை. அடுத்தவங்க நம்மளையே, அதாவது அப்படியே நம்மளை பார்த்தாலே எரியக்கூடிய அந்த அளவுக்கு இருக்கக்கூடியவங்க கூட அவங்க கிட்டையுமே நீங்க அன்பு பாராட்டக்கூடிய அந்த மனசு உங்களுக்கு வரும். ஸோ எப்ப நீங்க இப்படி ஒரு ரிலேஷன்ஷிப் எடுத்துட்டு போறீங்களோ, சாதன பக்தி இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதான் அதை வந்து பரிபாலிக்கணும். நம்ம வந்து எப்படி செய்யணுமோ அப்படி பண்ணணும்.
ஆட்டோமேட்டிக்லி அது தூய்மை அடையும் இல்லையா. பாவம் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். மேலும் அப்பொழுது அச்சந்தர்ப்பத்தை நன்கு பயன்படுத்தி கொண்ட அவ்விலங்குகள் தமது கூர்மையான கொம்புகளினால் அவரை குத்தி கிழிக்க தொடங்கின. இது சூக்ஷ்ம உடலை. சூக்ஷ்ம உடல்ல இருந்து ரத்தம் வர மாதிரி தான் எல்லாமே ஃபீல் ஆகும். ஆனா அங்க சூக்ஷ்ம உடல் வந்து மறையாது. ஸோ தே வில் கெட் பனிஷ்மெண்ட். அப்போ இப்ப இந்த நாட்டுல எல்லா இடத்துலயுமே இந்த பூமண்டலத்துல எத்தனை இடத்துல சிக்கன், எத்தனை இடத்துல மட்டன் எல்லாமே ஸ்டால் வச்சுட்டு இல்லையா பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாம் கூட இதே பனிஷ்மெண்ட் தான். ஓகே, சாப்பிட்டு வரவங்களுக்கும் பனிஷ்மெண்ட் உண்டு இல்லையா, வாங்கி போறவங்களுக்கும் பனிஷ்மெண்ட் உண்டு, சமைக்கிறவங்களுக்கும் பனிஷ்மெண்ட் உண்டு. இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. ஸோ அதனால நம்ம எப்படி வேணாலும் பிழைக்கலாம் அப்படின்னு நினைக்க கூடாது. செய்யக்கூடிய காரியங்கள் வந்து பிறருக்கு பாதகம் விளைவிக்கக்கூடிய செயல்கள் நாம நம்முடைய வருமானமாக வைக்கக்கூடாது. அது பாவப்பட்ட பணமாகிவிடும். ஓகே, அதனால நம்ம வந்து அனுபவிக்கத்தான் வேண்டும், அதை தவிர்க்கவே முடியாது. ஸோ அப்படிப்பட்டவங்க இருந்தா கூட இந்த மாதிரி பக்தி தொண்டுல வரும்பொழுது பகவான் மேல பாரத்தை போட்டு தனக்கு வாழ்நிலை வேறு விதமா அமைத்து கொடுக்கும்படி அவர்கள் பிரார்த்தித்தால் கண்டிப்பாக பகவான் அவர்களுக்கு கருணை புரிவார். ஸோ மாற்றம் என்பது நம்ம கிட்ட இருந்தா வரும். ஓகே, அப்போ ஆட்டோமேட்டிக்லி நம்மளை சுத்தி இருக்கிறவங்களும் அந்த மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க, இல்லைன்னா கிடையாது. இச்செயல் அவரை கோடாரிகளினால் துண்டு துண்டாக வெட்டுவது போல. இப்போ நமக்கு ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஆப்ரேஷன் தியேட்டருக்கு போறோம், முன்னாடி எல்லாம் ஜென்ரல் அனஸ்தீசியா கொடுப்பாங்க இல்லையா. ஸ்டில் ஐ எம் ஏபிள் டு ரீகலெக்ட் ஜென்ரல் அனஸ்தீசியா கொடுக்கும் பொழுது இப்போ ஸ்பைன் இன்ஜெக்ஷன் கொடுத்துறாங்க. அந்த பர்டிகுலர் பிளேஸ்ல கொடுத்து அந்த வலி இல்லாம இருக்கும் ஆப்ரேஷன் பண்ணா கூட. இப்போ வயிறு பகுதியாண்ட வந்து ஆப்ரேஷன் பண்ணணும்னா ஸ்பைன் இன்ஜெக்ஷன் கொடுத்துட்றாங்க இல்லையா. ஸோ அந்த வலியே இருக்காது ஆப்ரேஷன் பண்ற வலி. ஆனா முன்னாடிலாம் வந்து ஜென்ரல் அனஸ்தீசியா கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்போ என்னன்னாக்கா நம்ம ஏதோ இல்யூஷன் மாயையில வந்து நாம சுத்திக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். யூ வில் பி டோட்டலி இன் தட் ஆக்சுவலி. ஓகே, நம்ம மாயிலேயே சுத்திட்டே இருக்கிற மாதிரி அது போன்றது தான் ஆக்சுவலி இந்த சூக்ஷ்ம உடலினுடைய வலியும் வேதனையுமே. நம்ம கனவுல கூட வந்து நம்ம பார்த்தீங்கன்னாக்கா கனவு ஒரு பெரிய ஹாரர் மூவி பார்த்த மாதிரி இருக்கும், அதுல நாம ஏதோ துன்பப்படுற மாதிரி இருக்கும். ஆனா காலையில இருந்து பார்க்கும்பொழுது அந்த கனவுக்கும் நமக்கு எந்த சம்பந்தமே இருக்காது இல்லையா. அது போன்றதுதான் இந்த செயல்கள் எல்லாமே. நம்ம உண்மையிலே வலியும் வேதனையுமே நம்ம கான்சியஸ் வரைக்குமே, சப்கான்சியஸ் மாத்திரம் கிடையாது, கான்சியஸ் வரைக்குமே நமக்கு புரிய வரும். ஆனா சில சமயத்துல நம்ம அதிர்ச்சி அடைந்து கூட எழுந்து உட்காருவோம் இல்லையா. ஆனா நம்ம பார்க்கும்போது நல்லாதான் இருக்கும். அந்த மாதிரிதான் இது. ஓகே, சமயத்தின் பேரிலோ அல்லது உணவிற்காகவோ விலங்குகளை கொல்வதில் மிக்க ஆர்வமுடையவர்களாக இருப்பவர்கள் அவர்களது மரணத்திற்கு பிறகு இது போன்ற தண்டனைக்கு காத்திருத்தல் வேண்டும். மாம்ச அப்படின்னா மாமிசம் என்னும் சொல் நாம் கொல்லும் விலங்குகளுக்கு நம்மை கொல்வதற்கான சந்தர்ப்பம் அளிக்கப்படும் என்று குறிப்பிடப்படுகிறது. உண்மையில் உயிர்கள் கொல்லப்படுவது கிடையாது இல்லையா. விலங்குகளின் கொம்புகளினால் குத்தி கிழிக்கப்படும் வேதனை மரணத்திற்கு பிறகுவே அனுபவிக்கப்படும் சூக்ஷ்ம உடல்ல. இவ்வுண்மை அறியாத மூடர்கள் சிறிதும் தயக்கமின்றி வாயில்லா விலங்குகளை கொல்வதில் ஈடுபட்டிருக்கின்றனர். மனித சமுதாயம் ஏராளமான இறைச்சி கொட்டில்களை சமயத்தின் பேராலும் இல்லையா, இந்த கடவுளுக்கு எல்லா மதத்திலுமே முஸ்லீம், கிறிஸ்டியன் இல்லையா, ஹிந்து எல்லா இதுலயுமே உண்டு, எல்லா சமயத்திலுமே உண்டு. அதுவும் அந்தந்த புனித ஸ்தலங்கள்லயே பண்ணுவாங்க இல்லையா, கோயில் முன்னாடி, அடுத்து வந்து இந்த மசூதி முன்னாடி, கிறிஸ்துவ ஆலயங்களுக்கு முன்னாடி அந்தந்த சமயத்தவர் இன்றைக்கு கூட செய்து கொண்டுதான் இருக்கிறார். ஆனால் வீழ்ந்தவர்கள் அப்படின்னா அதை வெட்டப்பட்ட அந்த ஜீவன்கள் வந்து பல்வேறு இறைச்சி கொட்டில்களை வீழ்ந்து விட்டவர்கள், சாரி, நாம் எல்லாருமே தவறை விழுந்தவர்கள், அதாவது சொல்றாங்க. ஸோ இங்க ஃபாலன் சோல்ஸ் அப்படின்றோம் இல்லையா, அவங்கதான் பல்வேறு இறைச்சி கொட்டில்களை பராமரிக்கின்றனர் மனித சமுதாயம். அண்ட் தென் நம்ம இந்தியா தான் இவ்வளவு புனிதமான ஸ்தலம், வி ஆர் த மேஜர் எக்ஸ்போர்ட்டர். அதுவுமே சொல்லணும், நம்ம இவ்வளவு புனிதமான ஸ்தலத்துல இருந்து அதிகமான இறைச்சி வெளிநாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி பண்றதும் நம்ம தான். மனித சமுதாய உயிருக்கு பதிலாக உயிர் என்ற சட்டம் இருப்பது போல, கரெக்ட். ஒருத்தரை கொண்டுட்டாங்கனாக்கா நீதிபதி வந்து அதாவது சாகும் வரை தூக்கிலிடு, இல்லைன்னா ஆயுள் தண்டனை கைதி இப்படி எல்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, மரண தண்டனை இதெல்லாம் கொடுக்குறாங்க. இங்க நாம அந்த மரண தண்டனை வாங்கலனாலும் மேல கோர்ட்ல போகும்பொழுது யமதர்மராஜனுடைய வாயில நமக்கு அங்கே மரண தண்டனை உண்டு. ஓகே, இறைவன் சட்டத்திலுமே ஒரு உயிர் மற்றொரு உயிரின் உரிமையில் தலையிடக்கூடாது என்று இருக்கிறது இல்லையா. ஆனால் நாம வந்து we don't have any authority to do that. ஒவ்வொரு உயிருமே சுதந்திரமாக வாழ்வதற்கான சுதந்திரம் இறைவன்
பேரால் அழிக்கப்பட வேண்டும். மேலும் சமயத்திற்காகவோ அல்லது உணர்விற்காகவோ, அதாவது நம்ம நாக்கு டேஸ்ட், விலங்குகளை கொல்லப்படுவது முழுமுதற் கடவுளால் எப்பொழுதும் கண்டிக்கப்படுகிறது. ஓகே, பகவத்கீதை 16.9ல சொல்றார், தான் அகம் விஷதஹ க்ரூரான் சம்சாரேஷு நரதாமம் இல்லையா, சிவாமி அஜஸ்ரம் அசுபான் ஆசுரிஷ்வ ஏவ யோனிஷு. அதாவது காழ்ப்புணர்ச்சி, இது பொறாமை. காழ்ப்புணர்ச்சினாலே பொறாமை. சூழ்ச்சியும் மிகுந்த மனிதர்கள் அனைவரிலும் கடைப்பட்ட இவர்கள் என்னால் பௌதிக வாழ்க்கை கடலில் பல்வேறு அசுர பிறப்புகளில் தூக்கி எறியப்படுகின்றனர். பகவான் சொல்றார், இப்படிப்பட்டவர்களை கீழர்களுடைய உலகங்கள்ல எடுத்து போட்டுறார் அப்படின்ட்டு. கீழ உலகங்களுக்கு நாம் போயிட்டோம்னா மீண்டும் மேல் உலகத்திற்கு வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை நமக்கு. விலங்குகளை கொல்வோர் வீஷதக பிற உயிர்கள் மீது முழுமுதற் கடல் மீதும் காழ்ப்புணர்வு உடையவர்களாக இருப்பதினால், அதாவது பொறாமை உடையவர்களாக இருப்பதினால் இருளில் தூக்கி எறியப்பட்டு வாழ்க்கையின் குறிக்கோள் மற்றும் அர்த்தத்தினை புரிந்து கொள்ள முடியாதிருக்கின்றனர். அதனால்தான் அப்படிப்பட்ட உலகங்களுக்கு அனுப்பிவிடுறாங்க. இது பின்வரும் ஸ்லோகங்கள்ல மேலும் விளக்கப்படுகிறது. எஸ், எல்லாரும் இந்த ஸ்லோகங்களை திருப்பி சொல்லுங்க. அனந்தபாரே தமசி மக்னோ அனந்தபாரே தமசி மக்னோ ஸ்ருதிஹ சமாஹ சாத்வதீர் அனுபூயார்த்திம் அனுபூயார்த்திம் அதா சங்கதூஷிதஹ சங்கதூஷிதஹ அனந்தபாரே தமசி மக்னோ அனந்தபாரே தமசி மக்னோ ஸ்ருதிஹ சமாஹ யார்த்திம் சாஸ்வதீர் அனுபூயார்த்திம் அதா சங்கதூஷிதஹ அனந்தபாரே தமசி மக்னோ ஸ்ருதிஹ சமாஹ அனுபூயார்த்திம் அதா சங்கதூஷிதஹ हरे कृष्ण माता जी। अनंतपारे तमसि मग्नो नष्ट स्मृति समाहा शाश्वतीरनुभूयार्थिं प्रमता संगदूषितः। அனந்தபாரே அளவற்ற திரித்தல், தமசி இருள் நிறைந்த உலக வாழ்வில், மக்னே இணைந்து, நஷ்ட ஸ்மிருதிஹி அனைத்து புத்தியும் இழந்து, சமாஹா அநேக வருடங்கள், சாஸ்வதி நடைமுறையில், நித்தியமாக, அனுபூய அனுபவித்து, ஆர்த்திம் மூவகை துன்பங்கள், பிரமத்தா பெண்களின் சங்க தொடர்பினால், தூஷிதகா மாசடைகிறது. மொழிபெயர்ப்பு: பெண்களுடன் கொண்ட மாசுடைய தொடர்பினால் மன்னர் புரஞ்சனை போன்று ஒரு உயிர் பௌதிக உலகில் வாழ்வில் எல்லா வேதனைகளையும் நித்தியமாக அனுபவித்து கோடான கோடி வருடங்கள் எல்லா நிறைவுகளையும் இழந்து வாழ்வின் இருண்ட பகுதியில் இருக்கின்றார். பொருளுரை: உலக வாழ்க்கையின் விளக்கமாக இது ஒருவன் பெண்ணாசை கொண்டு தான் கிருஷ்ணரின் நித்திய தொண்டன் நஷ்ட ஸ்மிருதிஹி என்பதை மறுக்கும் போதே உலக வாழ்க்கையில் அவன் உழல்கிறான் என்பது பொருள். இவ்வாறு ஒரு உடலிலிருந்து மற்றொரு உடல் என்று உயிர் மாறி மாறி பெற்று வாழ்க்கையின்
மும்முறை துன்பங்களில் நித்தியமாக கிடைந்து உழல்கிறது. எனவே தான் மனித சமுதாயத்தினை அறியாமை இருளிலிருந்து காப்பதற்காகவே இந்த இயக்கம் தொடங்க பெற்றது. கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் முக்கிய குறிக்கோள் மறந்து போயிருக்கும் உயிர் பொருளுக்கு அறிவூட்டும் அவனது உண்மையான கிருஷ்ண உணர்வினை அவனுக்கு நினைவுறுத்துவதே ஆகும். இவ்வாறு உயிர் அறியாமையின் தடுமாற்றத்திலிருந்து உடலில் இடப்பெயர்ச்சியிலிருந்தும் காக்கப்படுகிறது. பக்தி வினோத தாகூர் பாடுகிறார், அநாதி கர்ம பலே படிப்பவர்ண ஜலே தரிபாரே நாத்தே கி உபயா ஏ விஷயா ஜலாஹலே திவா நிசிஹியா ஜ்வாலே மனகபூசி கனாகிபாய. எனது முன்வினை பயனால் நான் இங்கு அறியாமை கடலின் ஆழத்தில் விழுந்து விட்டேன். நச்சுக்கடல் அந்தோ கரை ஏறும் மார்க்கம் நான் என்று காணேன். ஐயோ என்ன செய்வேன்? புலனின்பம் நாடி நாளும் முயல்கின்றோம். அது ஓர் சூடான உணவு உண்டு நெஞ்சறிவதை போன்றது. எரிகின்ற உணர்வு இரவும் பகலும் என்னை இம்சிக்க மனம் அமைதி பெற வழி இல்லையே. உலக வாழ்க்கை முற்றிலும் கவலை நிறைந்ததாகும். இதனை நீக்குவதற்கு மக்கள் பல்வேறு வழிகளில் முயற்சிக்கின்றனர். ஆயினும் அவர்களுக்கு வழிகாட்ட உண்மையான தலைவர்கள் இல்லாத காரணத்தினால் அவர்கள் தங்கள் உலக கவலையினை மது மற்றும் மங்கையின் மூலம் மறக்க முயற்சிக்கின்றனர். மது மற்றும் மங்கையின் மூலம் தங்கள் கவலையிலிருந்து தப்பிக்க முயலும் மூடர்கள் அதன் மூலம் தாம் தமது உலக வாழ்க்கையினை காலத்தை மேலும் அதிகரித்துக் கொள்கின்றோம் என்பதை அறிவதில்லை. கவலையிலிருந்து தப்புவதற்கு இவ்வழி சாத்தியமாகாது. பிரமதா சங்க துஷிதகா, அதாவது இம்மாசுக்கள் அனைத்திற்கும் மேலாக ஒருவன் பெண்ணிடம் மட்டும் பற்று வைத்தாலே போதும். அந்த ஒரு குற்றமே அவனது துன்பம் நிறைந்த வாழ்க்கையினை நீடித்து கொள்ள போதுமானதாகும். இதனை தொடர்ந்தே வேத நாகரீகத்தினால் ஒருவன் தனது பெண் பயனற்றை விடுவதற்கு அவனுக்கு ஆரம்ப காலத்திலிருந்தே பயிற்சியளிக்கப்படுகிறது. வாழ்வின் முதல் நிலை பிரம்மச்சாரி, இரண்டாம் நிலை கிரகஸ்தன், மூன்றாம் நிலை வானப்பிரஸ்தன், நான்காம் நிலை சந்நியாசம் ஆகும். இவை அனைத்தும் பெண்களின் தொடர்பிலிருந்து ஒருவன் தனது பற்றினை அறுத்து கொள்ளும் திறன் பெறுவதற்காக கண்டுபிடிக்கும் பட்டவைகளாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இன்னும் ஒரு ஸ்லோகம் மட்டும் பண்ணலாம் இன்னைக்கு. நெக்ஸ்ட் வனமாலினி மாதாஜி பாசிங்க. சரிங்களா? எல்லாரும் திருப்பி சொல்லுங்க. தாம் ஏவ மனசா கிருஹணன் பபூவ பிரமோத்தமா அனந்தரம் விதர்பஷ்ய ராஜசிம்ஹஸ்ய வேஸ்மணி தாம் ஏவ மனசா கிருஹணன் பபூவ பிரமோத்தமா அனந்தரம் விதர்பஷ்ய சிம்ஹஸ்ய வேஸ்மணி தாம் ஏவ மனசா கிருஹணன் பபூவ பிரமோத்தமா அனந்தரம் விதர்பஸ்ய ராஜசிம்ஹஸ்ய வேஸ்மணி
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பதம் 28. தாம்யேவ மனசா கிரகணன் பபூவ பிரமதோத்தமா அனந்தரம் விதர்பஸ்ய ராஜசிம்ஹஸ்ய வேஸ்மனி. தாம் அவள், ஏவ உறுதியாக, மனசா மனதினால், கிரகணன் ஏற்றுக்கொள்ளல், பபூவ ஆனார், பிரமதா பெண், உத்தமா உயர்ந்த நிலையில், அனந்தரம் மரணத்திற்கு பிறகு, விதர்பஸ்ய விதர்ப்பனின், ராஜ சிம்ஹஸ்ய மிக்க வலிமையுடைய மன்னரின், வேஸ்மணி அரண்மனையில். மொழிபெயர்ப்பு. மன்னர் புரஞ்சனன் தன் மனைவியை நினைத்து கொண்டிருக்கும் பொழுதே உடலை நீத்த காரணத்தினால் அவரது மறுபிறவியில் அவர் அழகிய உயர்ந்த இடத்து பெண்ணாக பிறந்தார். அடுத்த பிறவியில் அவர் விதர்ப்ப மன்னனுக்கு மகளாக அவர் அரண்மனையிலேயே பிறந்தார். பொருளுரை. மன்னர் புரஞ்சனன் தாம் இறக்கும்போது தம் மனைவியை நினைத்த காரணத்தினால் அவர் தமது அடுத்த பிறவியில் ஒரு பெண்ணாக பிறந்தார். இது பகவத்கீதையில் 8.6 பின்வரும் ஸ்லோகத்தினால் உறுதி செய்யப்படுகிறது. யம் யம் வாபி ஸ்மரன் பாவம் த்யஜதி அந்தே கலேவரம் தம் தம் ஏவதி கௌந்தேய சதா தத் பாவ பாவிதஹ. ஒருவன் தன் உடலை துறக்கும் போது எத்தன்மையினை நினைத்து கொண்டிருந்தானோ அத்தன்மையினை அவன் தவறாது எய்த பெறுவான். ஓர் உயிர் குறிப்பிட்ட ஒன்றினை நினைக்கும் வழக்கமுடையவனாக இருக்கும் பொழுது அல்லது ஒரு குறிப்பிட்ட நினைவில் மூழ்கி இருந்தால் அவன் மரணம் அடையும் பொழுதும் அவ்விஷயத்தை பற்றியே நினைப்பான். ஒருவன் விழித்திருக்கும் பொழுதும், சிறிது கண் அயரும் பொழுதும், கனவு காணும் பொழுதும், ஆழ்ந்து உறங்கும் பொழுதும், வாழ்க்கை முழுவதும் எதை பற்றி நினைத்து கொண்டிருக்கிறானோ அதனையே அவன் மரிக்கும் பொழுதும் நினைப்பான். பரமபுருஷ பகவானின் தொடர்பில் இருந்து பிரிந்து கீழே விழுந்தவுடன் உயிர் இறுதியில் மனித வடிவம் பெறும் வரை இயற்கையின் இயல்புக்கேற்ப ஒரு உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு இடம்பெயர்ந்து கொண்டே இருக்கிறான். ஒருவன் ஆன்மீக வாழ்க்கையை மறந்து உலக நினைவுகளில் ஆழ்ந்திருந்தாலும் ஜனன மரணத்தை முடிவிற்கு கொண்டு வரும் கோவிந்தனின் தாமரை திருவடிகளை அவன் சரணடையாதிருந்தாலும் குறிப்பாக பெண்ணையே நினைத்து கொண்டிருந்தான் என்றால் அவன் தனது அடுத்த பிறவியில் ஒரு பெண்ணாகவே பிறப்பான். ஸ்ரீமத் பாகவதத்தில் கர்மனா தைவ நேத்ரேன 3.31.1 என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஓர் உயிர் வாழி பாவம் அல்லது புண்ணிய செயலில் அல்லது சில நேரங்களில் 2 செயல்களிலுமே ஈடுபடுகிறான். எல்லா செயல்களிலும் கணக்கில் எடுத்து கொள்ளப்பட்டு உயிர் பொருளுக்கு ஒரு புதிய உடல் மேலே உள்ளவர்களால் அளிக்கப்படுகிறது. மன்னர் புரஞ்சனன் தம் மனைவியின் நினைவில் ஆழ்ந்ததினால் மறுபிறவியில் பெண்ணானார். ஆயினும் அவர் சென்ற பிறவியில் புண்ணிய செயல்கள் செய்த காரணத்தினால் மறுபிறவியில் ஒரு மன்னனுக்கு மகளாக பிறந்தார். இதனை பகவத்கீதை 6.41 பின்வருமாறு உறுதி செய்கிறது. பிராப்ய புண்ணிய கிருத்தாம் லோகான் உழித்வா சாஸ்வதி சமாஹ சுச்சீனாம் ஸ்ரீமதாம் கேஹே யோக பிரஷ்டோ விஜாயதே. யோகத்தில் தவறியவன் புண்ணியம் செய்வோரின் உலகங்களை எய்தி அங்கு கணக்கில்லாத வருடங்கள் இன்பமுடன் வாழ்ந்து பிறகு தர்ம நெறி நிற்போரின் குலத்திலோ அல்லது செல்வந்தர் குடும்பத்திலோ பிறக்கிறான். பலன் தரும் செயலின் மீதான பற்றினாலோ அல்லது ஞான யோகத்தின் மீதான பற்றினாலோ ஒருவன் பக்தி யோகத்திலிருந்து தவறி விட்டான் என்றால் அவன் உயர்ந்த செல்வந்தர் குடும்பத்தில் பிறப்பதற்கு வாய்ப்பளிக்கப்படுகின்றான். இவ்வாறு முழு முதற் கடவுளால் நியமிக்கப்பட்ட மேலதிகாரிகள் ஓர் உயிருக்கு அவனது விருப்பத்திற்கேற்ப நீதி வழங்குகின்றனர். மன்னர் புரஞ்சனன் தமது மனைவியின் நினைவில் முற்றிலும் ஆழ்ந்து ஒரு பெண்ணாக பிறந்தார் என்ற போதிலும் அவர் தமது முந்தைய புண்ணிய செயல்களின் பலனாக ஒரு அரச குலத்தில் பிறந்தார். இதன் முடிவு என்னவென்றால் நாம் மற்றொரு உடலை பெறுவதற்கு முன்னால் நமது அனைத்து செயல்களிலும் கணக்கில் எடுத்து கொள்ளப்படுகின்றன. எனவே தான் நாரத முனிவர் வியாச தேவரிடம் ஒருவர் தனது சாதாரண கடமைகள் அனைத்தையும் துறந்துவிட்டு கிருஷ்ண உணர்வு பெறவும் பக்தி தொண்டு செய்யவும்
வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார். இந்த அறிவுரை பகவான் கிருஷ்ணராலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பக்தன் ஆன்மீக உணர்வு பாதையிலிருந்து வழிமாறி சென்ற போதிலும் ஒரு பக்தனது இல்லத்திலோ அல்லது ஒரு செல்வந்தின் மாளிகையிலோ மகனாக மீண்டும் பிறக்கிறான். இவ்வழியே அவன் மீண்டும் தனது பக்தி தொண்டினை தொடர்கிறான். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ தேங்க்யூ. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயசலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீகுரவே நமः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं ददाति स्वापदाण्डिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. तो इंग अनंत भारे तमसी मग्नो नष्ट स्मृति स्म समाह शाश्वतीर अनुभूयार्तिम प्रमता संग दूषितः. तो इंगे புரஞ்சனனுக்கு மனைவி மீது இருக்கக்கூடிய அதாவது அட்டாச்மெண்ட் இல்லையா, அது அவரோடு இருக்கக்கூடிய பற்று, பெண்களுடன் கொண்ட மாசுடைய தொடர்பினால். ஸோ இன் ஜென்ரலா சொல்லப்பட்டிருக்கு இது. ஓகே, ஸோ ஜென்ரலா நாமளும் குடும்ப வாழ்க்கையில இருக்கோம், நம்ம வீட்லயுமே வந்து கணவன் மனைவி பிள்ளைகள் எல்லாமே உண்டு இல்லையா, நாம எல்லாருமே அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை நிலை தான் இருக்கு. ஆனா அதை வந்து நாம அன்பு எண்ணக்கூடிய அந்த இதுல இருந்து எடுத்துட்டு போகணுமே ஒழிய பற்று எண்ணக்கூடிய நிலையில போகக்கூடாது. அன்பு என்பது எதையுமே எதிர்பார்க்காது, எதையுமே கேட்காமல் வாரி வழங்குவதுதான் அன்பு. எந்த எதிர்பார்ப்பும் இன்றி வழங்குவதுதான் அன்பு இல்லையா. ஆனா பற்று என்பது எதிர்பார்த்து செய்யறது இல்லையா. ஸோ இட் இஸ் லைக் கிவ் அண்ட் டேக் பாலிசி, அந்த மாதிரி ஆயிடும். ஸோ அதுதான் நம்ம செய்யக்கூடாது. அதுதான் மாசுடைய தொடர்பு என்று சொல்லப்படும். ஓகே, அதாவது அதிகமான இவங்க இல்லைன்னா என்னால் வீட்டிலே இருக்க முடியாது. சில பேர் நிறைய பேர் வருத்தப்படுவாங்க. ஒருத்தர் கணவன் மனைவி இருக்காங்கனாக்கா, ஸோ ஒரு கணவனுக்கோ இல்லை மனைவிக்கோ உடம்பு முடியாம இனிமே அவர் பிழைக்க மாட்டார் என்ற ஒரு சூழ்நிலை வந்தான்னா, அந்த அவரோ இல்லை அவர் மனைவியோ, அந்த கணவனோ அந்த மனைவி மீது அந்த கணவன் மனைவி வந்து பார்த்தீங்கன்னாக்கா யோசிக்க ஆரம்பிப்பாங்க. நாம போயிட்ட பிறகு இவரை யார் பார்த்துப்பாங்க, நாம போயிட்ட பிறகு இவளை யாரு கவனிச்சுப்பாங்க இல்லையா, இவ்வளவு டோட்டலி ஷீ இஸ் டிபெண்ட் இல்லையா, அப்படி இவர் இப்படியே ஆதரப்பட்டிருக்காரு, இவர் எப்படி எல்லாருமே நினைக்கிறது உண்டு. ஒரு பர்டிகுலர் பர்சன் தான் அதிகமாக வந்து இந்த இடத்துல வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணக்கூடிய நிலையுமே இருக்கும் இல்லையா. ஸோ அப்போ அது என்ன ஆகுதுனாக்கா, அந்த பற்றை வந்து நம்ம கண்டிப்பா தவிர்க்கணும். ஸோ அங்க ஒரு எதிர்பார்ப்பு, நான் என்னுடைய மனைவி என்னை வந்து நன்னா பார்த்துக்கணும், என்னுடைய கணவர் வந்து என்ன கடைசி வரைக்கும் நன்னா பார்த்துக்கணும் இல்லையா. நன்னா பார்த்துக்கிறது என்பது வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா தான் பார்த்துப்பாங்க. ஆனா பிரத்யேகமா நமக்கு ஒரு ஐடென்டிஃபிகேஷன், பிரத்யேகமா நம்மளே இதுவா இருக்கிறது, அந்த மாதிரி ஒரு இது வந்து இருக்கவே கூடாது. அவர் இல்லைன்னா ஒரு நாளைக்கு வீடே வந்து அல்லோல் கல்லோல் ஆயிடும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி ஒரு வீட்டுல தாய் இல்லைன்னா ஒரு நாள் 2 நாள் இல்லைன்னா அந்த வீடு போட்டதெல்லாம் போட்டபடியே இருக்கும் இல்லையா. ஸோ தட் மீன்ஸ் வாட், அதெல்லாம் மெயின்டைன் பண்ற ஆள் நம்ம இருக்கிற உண்மை அதுதான். ப்ராக்டிக்கலா நம்ம திங்க் பண்ணோம்னாலே அது தட் இஸ், நம்ம ஒருத்தவங்க வீட்டுல இல்லைனாலும் எல்லாமே போட்டது போட்டபடி தான் இருக்கும். ஸோ எல்லாமே அனுபவத்தினால நம்ம அதை மெயின்டைன் பண்றோம். அவங்களும் அதை வந்து செய்ய முடியும், ஆனா தே திங்க் தட் இது அவங்க இருந்தாதான் இது கரெக்டா பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை போட இருப்பாங்க உட்காந்து இல்லையா. டோட்டலி டிபெண்ட், அது பிசிக்கலி மென்டலி எல்லாத்துலயுமே இருப்பாங்க. அதுதான் மாசுடைய தொடர்பு என்பது. மன்னர் புரஞ்சனனை போன்ற ஒரு உயிர் பௌதிக உலக வாழ்வின் எல்லா வேதனைகளையுமே கண்டிப்பா இங்க இருக்கும்போது நம்ம எந்த சனத்துல நமக்கு வந்து துக்கம் வரும்னு நம்மளால ப்ரெடிக்ட் பண்ண முடியாது இல்லையா. நித்தியமாக அனுபவித்து கோடான கோடி வருடங்கள் எல்லா நிறைவுகளையும் இழந்து, அதாவது எல்லாவற்றையுமே இழந்து படிப்படியா அப்படின்னா இந்த உலக வாழ்க்கை நம்ம இந்த உடலை விட்டு போறோம்னா, இப்ப நான் பிராணனோடு இருக்கிறதுனால ஐ கேன் சிட் அண்ட் என்னுடைய ப்ராப்பர்ட்டி வேல்யூ எவ்வளோ,
என்னுடைய கம்பெனி வேல்யூ எவ்வளோ, இல்லையா, என் பிள்ளைகளுக்கு நான் என்னெல்லாம் வைக்க முடியும், இதெல்லாம் நான் யோசிப்பேன் இல்லையா. அதே நான் மரணத்தின் தருவாயில் இருக்கும் பொழுது என்னுடைய ப்ராப்பர்ட்டிஸ்னுடைய வேல்யூ எனக்கு வந்து உபயோகப்படாது. அதுதான் உண்மை இல்லையா. ப்ராப்பர்ட்டி வந்து 100 கோடி 200 கோடி இருந்தா கூட அது எனக்கு அந்த சமயத்துல உபயோகப்படாது. அப்போ நான் என்ன ஆவேன், அந்த க்ஷணம் வரைக்கும் நான் வந்து ஒரு ரிச் பர்சனா இருந்தேன்னா ஏதுமற்ற ஒரு நிலைக்கு என்னுடைய மனதளவுல தள்ளப்பட்டு விடுவேன் இல்லையா. தட் வில் நாட் கம் டு யூஸ் டு சேஃப் காட். என்னை வந்து ரட்சிக்கிறதுக்காக அந்த 100 கோடி ரூபாய் ஒண்ணுமே பண்ணாது இல்லையா. அடுத்து நெக்ஸ்ட் சர்க்கிள், பந்தம் இல்லையா, பிள்ளைகள், கணவன், இப்படி. ஸோ மரண தருவையில படுத்திருக்கேன்னா வந்து என்னுடைய கணவரோ என்னுடைய பிள்ளைகளோ வந்து எனக்கு எனக்கு அது பாரமா இருந்தா அவங்க வாங்கி வச்சுப்பாங்க இல்லையா. இட் இஸ் நாட் எ பாரம், இட் இஸ் ஐ ஒன்லி ஹேவ் டு கேரி மை பாரம் இல்லை, என்னோட பாரத்தை நான் தான் சுமக்கணும். ஸோ அந்த லைனுமே வந்து எனக்கு துண்டிக்கப்படுகிறது இல்லையா. ஐ கேன் ஏபிள் டு ஃபீல். அதை தான் இந்த புரஞ்சனுடையது. அவன் எல்லா நிறைவுகள்னா எல்லாமே நிறைவாக இருந்தது அவனுக்கு. செல்வங்கள், மனைவி, பிள்ளைகள் எல்லாமே நிறைவா இருந்தது. ஆனா எல்லாத்தையுமே அவன் வந்து இந்த உடலை விட்டு செல்லும் பொழுது சென்ற பிறகு எல்லாமே இழந்து விடுகின்றான் இல்லையா. இப்ப சூக்ஷ்ம உடல்ல இருந்து தான் பார்த்துட்டு இருக்கோம். அவன் எழுந்த வாழ்வின் இருண்ட பகுதியில் இருக்கின்றான். இப்போ இந்த உடலை விட்டு நம்ம வேறு ஒரு உடலை அடையிறதும் சரி, அதுக்கு இடைப்பட்ட காலத்துல நம்ம வந்து நரக உலகங்களுக்கு தள்ளப்படுறதும் சரி, இது எல்லாமே வந்து நம்ம அதாவது நம்ம இருண்ட பகுதி வாழ்க்கையில அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. உலக வாழ்க்கையின் விளக்கமாகும் இது. ஒருவன் பெண்ணாசை கொண்டு தான் கிருஷ்ண உணர்வு, கிருஷ்ணரின் நித்திய தொண்டன், நஷ்ட ஸ்மிருதி என்பதை மறக்கும் பொழுதே, ஸ்மிருதி அதாவது சர்வஸ்ய சாகம் ஹிருதி சன்னிவிஷ்டோ இல்லையா, மத் ஸ்மிருதி ஞானம் அப்போகனம் ச. அப்போகனம் என்றாலே மறதி இல்லையா, மறந்து போகும் பொழுது உலக வாழ்க்கையில் அவன் உழல்கின்றான் என்று பொருள். அப்படின்னா பௌதீகத்துல அவன் வந்து திளைத்திருக்கின்றான் என்று பொருள். அங்கே இறை உணர்வு என்பதற்கான இடமே கிடையாது. இவ்வாறு ஓருடலிருந்து மற்றொரு உடல் என்று உயிர் மாறி மாறி பெற்று வாழ்க்கையின் மும்மறை துன்பங்கள்ல நித்தியமாக கிடந்து உழல்கின்றான். திரும்பி திரும்பி வர வேண்டியதுதான். எனவே தான் மனித சமுதாயத்தினை அறியாமை இருளிருந்து காப்பதற்காகத்தான் இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம் வந்து ஸ்ரீல பிரபுபாதரால் தோற்றுவிக்கப்பட்டது இல்லையா. சோ கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் முக்கிய குறிக்கோள் மறந்து போயிருக்கும் உறவு உயிர் பொருளுக்கு அறிவூட்டி அவனது உண்மையான கிருஷ்ண உணர்வனை அவனுக்கு நினைவுறுத்துவதே ஆகும். தட் இஸ் த எய்ம், அதுதான் மோட்டிவ். ஓகே. எவ்வாறு உயிர் அறியாமையின் தடுமாற்றத்தினாலும் உடலின் இடப்பெயர்ச்சிகளாலும் காக்கப்படுகிறது இல்லையா. ஸோ அதாவது ஒரு உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு நாம டிரான்ஸ்மைக்ரேஷன் ஆஃப் த சோல் நடக்குது இல்லையா. தடுமாற்றத்தினாலதான் நம்ம செய்யக்கூடிய செயல்களால இன்னொரு உடலை நாம பெறுகிறோம். அத பக்தி வினோத தாகரார் மேல இருக்கக்கூடிய பாடல்ல சொல்றார். அதனுடைய பொருள் என்னன்னா, it is a prayer actually. பக்தி வினோத தாகர் பீயிங் எ வெரி எலிவேட்டட் சோல், ஆனா எப்பயுமே அவரை வந்து ஒரு பெரிய நிலையில அவர் எப்பயுமே தன்னை கருதி கொண்டதே கிடையாது. இருக்கிறதுலே இழிவான பிறவி எதுவோ அதுதான் நான் அப்படின்னு நினைக்கிறார். அதாவது மனித பிறவில நான் பிறந்திருந்தாலும் நான் மிகவும் இழிவானவன் அப்படிங்கிற உணர்வு கொண்டு அவர் வந்து பக்தியை வந்து பாராட்டுறார் இல்லையா. எனது முன்வினை பயனால், கரெக்ட், நான் முன்ன செஞ்ச பாவம் புண்ணியங்களால் தான் நம்ம இங்க பிறந்திருக்கோம். நான் இங்கு இந்த அறியாமை கடல், இந்த பௌதிக உலகமே வந்து அறியாமை ஆவித்தே தான், ஆழ்ந்து விழுந்து விட்டேன். விழுந்தாச்சு, நம்ம எல்லாரும் கூட அதே மாதிரிதான் விழுந்திருக்கோம். நச்சுக்கடல் அந்தோ, அதாவது இங்க விழுந்த பிறகு நம்ம சுற்றி நடக்கக்கூடிய ஒருத்தர் வந்து நன்மை தீமைகளை வந்து வேறுபடுத்தி பார்க்கக்கூடியதும், தர்மம் அதர்மம் எதுன்றதை வேறுபடுத்தி பார்க்கக்கூடியவங்களுக்கு தன்னை சுற்றி நடக்கக்கூடிய செயல்கள்ல வந்து எத்தனை % தர்மம் எத்தனை % அதர்மம் இருக்குன்றத வந்து அவங்களால புரிஞ்சுக்க முடியும். வெளிப்படையா சொல்றதுக்கு அவங்களுக்கு வந்து தைரியமோ இல்ல வந்து அது சொன்னா வந்து அது நல்லது இருக்காதோ என்று அவங்க சொல்லாம இருக்கலாம். ஆனா தன்னை சுற்றி நிகழக்கூடிய ஒவ்வொரு செயலுமே அவங்களால வந்து புரிந்து கொள்ள முடியும். அதான் இங்க நடக்கக்கூடிய செயல்கள் எல்லாமே வந்து ப்ராப்ளமேட்டிக்கா இருக்கும்போது அது நமக்கு நச்சுக்கடலாக தோன்றுகிறது. இந்த நச்சுக்கடல்ல இருந்து நம்மளால கரை சேர்க்கக்கூடிய மார்க்கம் நான் என்று காணேன். அதாவது என்னால பார்க்க முடியல, என்ன செய்வேன் நான், புலனின்பம் நாடி நாளும் முயல்கின்றோம் இல்லையா. நாம் எல்லாருமே சென்ஸ் கிராட்டிபிகேஷன் இல்லையா, புலன்களுக்கு அடிமையாகி செயல்படுகிறோம். இதை சாப்பிட்டா நமக்கு பிடிக்கும், இதை கேட்டா நமக்கு பிடிக்கும், அதை பார்த்தா நமக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு நாம என்ன பண்றோம், எல்லா புலன்களுடைய செயல்களுக்கு நம்மள பலி பசுவா பண்ணிக்கிறோம். அது ஒரு சூடான உணவு உண்டு நெஞ்சு எரிவதை போன்றது. சுடுசூடா நம்ம சாப்பாடு சாப்பிட்டோம்னா நாக்கு எல்லாமே வந்து பத்திக்கும் இல்லையா. அதனுடைய இம்பாக்ட் ஒரு 3 நாள் 4 நாள் இருக்கும் கண்டிப்பா. எரிகின்ற உணர்வு அது போல இந்த அதாவது
புலன் நுகர்ச்சியில வந்து மனசு வந்து இதாகும் பொழுது, ஆட்கொள்ளப்படும் பொழுது, இரவும் பகலும் என்னை இம்சிக்க மனம் அமைதி பெற வழியே இல்லை. அதாவது ஒன்றை அடைந்தே தீர வேண்டும் என்ற வெறி இல்லையா, அதை அடைந்த பிறகு கூட அதனால வந்து சாட்டிஸ்ஃபை ஆகாத ஒரு மனசு, இது எல்லாமே நமக்கு வந்து உழண்டு கொண்டே இருப்போம் நம்ம. ஸோ மனதளவுல வெளியில பார்க்கறது தெரியாது, ஆனா உள்ளுக்குள்ள இந்த கதையெல்லாம் ஓடிட்டு தான் இருக்கும். உலக வாழ்க்கை முற்றிலும் கவலை நிறைந்ததாகும். இந்த உலகத்துல வாழக்கூடிய வாழ்க்கை முற்றிலும் கவலை தான். இதுல எந்த பெருசா ஆனந்தப்படுவதற்கு எதுவுமே கிடையாது. எதெல்லாம் இறைவனுக்காக செயல்படுகிறோமோ அது மட்டும்தான் நித்தியமான ஆனந்தத்தை கொடுக்கிறது. மத்த எல்லாமே தற்காலிகம் தான். இதனை நீக்குவதற்கு மக்கள் பல்வேறு வழிகளில் பௌதிகத்தை நாம் என்ன பண்றோம், பௌதிகத்தை கொண்டே நாம செயல்படுத்தணும்னு நினைக்கிறோம். ஆனா கிடையாது. ஆயினும் அவர்களுக்கு வழிகாட்ட உண்மையான தலைவர்கள் இல்லாத காரணத்தினால் அவர்கள் தங்கள் உலக கவலையினை மது மற்றும் மங்கையின் மூலம் மறக்க முயற்சிக்கின்றனர். இது உண்டு. நம்ம கவலைகள் வரும்போது சில பேர் வந்து ஸ்மோக் பண்ணுவாங்க, சில பேர் வந்து போதை மருந்துக்கு அடிமையாகி விழுந்திருப்பாங்க, சில பேர் வந்து குடிப்பாங்க இல்லையா. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு வடிகால். ஆனா உண்மையிலே அது பர்மனன்ட் வடிகாலா அவங்களுக்கு கிடையாது. பர்மனன்ட் வடிகாலே கிடையாது. தற்காலிகமான நிவாரணம் தான். அவர்களே அதை மறந்து சில நொடிகள் இருப்பாங்க, அவ்வளவுதான். மற்றபடி ப்ராப்ளம் அப்படியே தான் இருக்கும். ப்ராப்ளத்தை அவங்க சால்வ் பண்ணாத வரைக்கும் இல்லையா. மேலும் மது மங்கையின் மூலம் தங்கள் கவலையிலிருந்து தப்பிக்க முயலும் மூடர்கள் அதன் மூலம் தான் தனது உலக வாழ்க்கையின் காலத்தை மேலும் அதிகரித்துக் கொள்கின்றோம். ஏன்னா மீண்டும் மீண்டும் பிறக்கிறதுக்கான அந்த மார்க்கத்தை நாம தேடிக்கொள்கின்றோம். கவலைகளின் தப்புவதற்கு இங்க வழியே கிடையாது, நம்ம அனுபவிச்சுதான் ஆகும். பிரமதா சங்க தூஷிதக, அதாவது இம்மாசுகள் அனைத்திற்கும் மேலாக ஒருவன் பெண்ணிடம் மட்டுமே பற்று வைத்தாலே போதும். அந்த ஒரு குற்றமே அவனது துன்பம் நிறைந்த வாழ்க்கையினை நீடித்துக் கொள்ள போதுமானதாகும். எஸ், பெண்ணிடம் பற்றுதல் வைக்கக்கூடாது, அன்புதான் வைக்கணும், பற்றுதல் வைக்கக்கூடாது. ஆனா சில பேருக்கு அந்த வித்தியாசமே தெரியாது இல்லையா. அதாவது தான் தான் பிரபஞ்சத்திலேயே வந்து அன்பு காட்டுறதுல மேன்மை அப்படின்னு சொல்லிக் கொள்றவங்க கூட இருக்காங்க. ஓகே, உனக்கு என்ன மாதிரி ரெசிப்ரோகேட் பண்ண தெரியும். சில பேர் எக்ஸ்பிரஸ் பண்ணுவாங்க, சில பேர் எக்ஸ்பிரஸ் பண்ண மாட்டாங்க இல்லையா. இது நம்ம ரிலேஷன்ஷிப்ல கூட நம்ம பார்க்கலாம். கணவன் மனைவிக்குள்ள இருக்கலாம், அதே மாதிரி பிள்ளைகளுக்கு இருக்கலாம், இல்ல சொந்த பந்தங்கள்ல இருக்கலாம். இதெல்லாம் நம்ம பார்க்கணும். சில பேர் வந்து ரெசிப்ரோகேட் பண்ணுவாங்க, சில பேர் பண்ண மாட்டாங்க. இன்னை தொடர்ந்து வேத நாகரத்தில் ஒருவன் தனது பெண் பற்றை விடுவதற்கு அவனுக்கு வந்து ஆரம்ப கட்டத்திலே பிரம்மச்சரியம் முதல் 25 ஆண்டுகள் பிரம்மச்சரியத்தை பயிற்சி வைக்கிறோம். கிரகஸ்தன் வந்து திருமணம் அவனுடைய அந்த வாழ்க்கையை வந்து நிறைவு பெறுவதற்காக கிரகஸ்தன், அதன் பிறகு வானப்பிரஸ்தம் ரொம்ப ரொம்ப முக்கியம். சந்நியாசம் இஸ் நாட் அப்ளிகபிள் நமக்கு அவ்வளவா இந்த கலியுகத்துல. இட் இஸ் நாட் ரெக்கமெண்டட் ஒன்லி. சந்நியாசம் வெரி வெரி மினிமல், ஒரு 2-3% தான். will be only கிரகஸ்தா. பட் வானப்பிரஸ்தத்தை நாம கண்டிப்பா பரிபாலிக்கிறோம். இவை அனைத்தும் பெண்களின் தொடர்பிலிருந்து ஒருவன் தனது பற்றினை அறுத்து கொள்ளும் திறன் பெறுவதற்காக கண்டுபிடிக்கப்பட்டதாகும். இதெல்லாமே தாம் ஏவ மனசா கிரகணன் பபூவா பிரமோத்தமா அனந்தரம் விதர்பஷ்ய ராஜசிம்ஹஸ்ய வேஸ்மணி. மன்னர் புரஞ்சனன் தன் மனைவியை நினைத்து கொண்டிருக்கும் பொழுதே உடலை நீந்த காரணத்தினால், ஏன்னா மரணிக்கும் பொழுது தன்னுடைய மனைவி நம் மனைவி எப்படி பார்த்துப்பா, எப்படி இருப்பான்ற அந்த வேதனை கொண்டு அந்த உடலை அவர் விட்டதால மறுபிரிவுல வந்து ஒரு அழகிய உயர்ந்த இடத்து பெண்ணாக பிறந்தார். அவர் உயர்ந்த இடத்து பெண்ணாக பிறக்கிறதுக்கான காரணம் அவர் நிறைய ஆஸ்டரிட்டிஸ், அதாவது தவங்கள் வந்து செய்திருக்கார் இல்லையா. தபஸ், அடுத்த தபஸ்ன்னா அவர் செய்த யக்னம், தானம், தவம் இதெல்லாமே. அடுத்த பிறவில் அவர் விதர்ப்ப மன்னனுக்கு மகளாக அவர் அரண்மனையிலேயே பிறந்தார். ஓகே, மன்னர் புரஞ்சனன் தாம் இறக்கும் பொழுது தன் மனைவியை நினைத்த காரணத்தினால் அவர் தமது அடுத்த பிறவில் ஒரு பெண்ணாக பிறந்தார். ஸோ இதையேதான் நம்ம 8.6 ஸ்லோகத்துல சொல்லலாம். எம் வாபி ஸ்மரன் அப்படின்னு நினைவு. நாம் எதையெல்லாம் வந்து மனசுல வந்து வைக்கிறோமோ பாவம், அந்த பாவத்தை கொண்டு வரோம் இல்லை. எதை நம்ம அதிகமா மனசுல ஓடிந்திருக்கோ மரணிக்கும் பொழுது அதுதான் நமக்கு வரும். ஓகே, இறைவனை எண்ணிக்கொண்டிருந்தால் இறை நாமம் வரும். அதனாலதான் நமக்கு ஜபங்கள் பண்றதுக்கான காரணமே அதுதான். யஜி அந்தே கலேவரம், அதாவது கடைசி கட்டத்துல தம் ஏவைதி கௌந்தேயே, அவ்வாறே அவர் என்ன நினைக்கிறார் அதுவே. சதானத் பாவ பாவிதாக, எப்பொழுதுமே எண்ணிக்கொண்டிருந்த அந்த இது வந்து அதுவாகவே அவர் வந்து அதாவது பிறப்பார் அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒருவன் தன் உடலை துறக்கும் பொழுது எத்தன்மையினை நினைத்து கொண்டிருந்தானோ அத்தன்மையினை அவன் தவறாது எய்த பெறுவான் இல்லையா.
யாரை நினைச்சுட்டு இருக்கோமோ, எந்த நிலையை நினைச்சுட்டு இருக்கோமோ அந்த நிலையை நாம கண்டிப்பா எய்துவோம். ஒரு உயிர் குறிப்பிட்ட ஒன்றினை நினைக்கும் வழக்கமுடையவனாக இருக்கும் பொழுது, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ என்ன எடுத்துக்கோங்க, எப்ப பாரு என்னுடைய பையனை பத்தியே நினைச்சிட்டு இருந்தேனாக்கா கண்டிப்பா நான் மரணிக்கும் தருவாயில அடுத்த பிறவி என்று இருந்தால் நான் என்னுடைய மகனாகத்தான் பிறப்பேன் இல்லையா? அப்படின்னா ஒரு ஆணாக பிறக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அல்லது ஒரு குறிப்பிட்ட நினைவில் மூழ்கி இருந்தால், அப்ப ஏதோ ஒரு சிந்தனையில் இருந்தாலும் அந்த பாவங்கள் எல்லாமே நமக்கு சேரும். அவன் மரணம் அடையும் பொழுது அவ்விஷயத்தை பற்றியே நினைப்பான். ஒருவன் விழித்திருக்கும் பொழுதும், அதாவது இப்ப நார்மலா நம்ம ஆக்டிவா விழித்திருக்கோம், ஆனா உள்ளுக்குள்ள மனசு எங்கெங்கயோ ஓடிட்டு இருந்தாலும் இந்த பிசிக்கலா நம்ம இந்த இடத்துல பிரசன்ஸ் தான். சிறிது கண் அயரும் பொழுது, அதாவது ஆஃப் ஸ்லீப் இல்லையா, அடுத்து ஃபுல் ஸ்லீப், கனவு. அதாவது கனவுலாம் எப்போ வரும், நம்ம முழுமையாக நம்ம நிதிரையில் இருக்கும் பொழுது, அடுத்து ஆழ்ந்து உருங்கும் பொழுது, அடிச்சா கூட எழமாட்டோம். இப்படி இல்லையே, இந்த டிஃபரெண்ட் எந்த சுச்சுவேஷனா இருந்தாலும் வாழ்க்கை முழுவதும் எதை பற்றி நினைத்து கொண்டிருந்தானோ, அவனுடைய வாழ்க்கையில எதெல்லாம் நினைச்சிட்டு இருந்தானோ அதனையே அவன் மரிக்கும் பொழுது நினைப்பான். மரணிக்கும் பொழுதும் அதே உணர்வு அவனுக்கு ஏற்படும். பரமபுருஷ பகவான தொடர்பிலிருந்து பிரிந்து கீழே விழுந்தவுடன் உயிர் இறுதியில் மனித வடிவம் பெறும் வரை இயற்கையின் இயல்புக்கேற்ப ஓர் உடல் இருந்து மற்றொரு உடலுக்கு அதாவது இடம் பெயர்ந்து கொண்டே இருக்கின்றான். இது சைக்கிள் ஆஃப் ஆக்ஷன்ஸ் ஆக்சுவலி இல்லையா? பிறக்கிறது, வாழ்றது, மடியறது, பிறக்கிறது, வாழ்றது, மடியறது. இந்த சைக்கிள் போயிட்டே இருக்கும் அவனுடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு, உணர்வுகளுக்கு ஏற்றவாறு. ஒருவன் ஆன்மீக வாழ்க்கையினை மறந்து உலக நினைவுகளில் ஆழ்ந்திருந்தாலும் ஜனன மரணத்தை முடிவிற்கு கொண்டு வரும் கோவிந்தனின் தாமரத்தை விடைகளை அவன் சரணடையாதிருந்தாலும், குறிப்பாக பெண்ணையே நினைத்து கொண்டிருந்தான் என்றால் அவன் தனது அடுத்த பிறவில் ஒரு பெண்ணாகவே பிறப்பான். இறைவனை எண்ணினால் இறைவனுடைய திருநாட்டுக்கு போம். ஆனா அதை விடுத்து நாம் என்ன நினைச்சாலும் அந்த சிந்தனையில அதே நிலையத்தான் நாம அடைய பெறுவோம். அதுதான் ஸ்ரீமத் பாகவத்ல 31 சாப்டர்ல ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் சொல்லப்பட்டிருக்கா. இங்க சொல்லப்பட்டிருக்கு, கர்மனா ஏதைவ நேத்ரேன, அதாவது நம்ம நேத்ரேனா கற்கள், நம்ம எதை எண்ணுகின்றோமோ அது அப்படியே அந்த ஒரு இதை எடுத்துட்டு. மேலும் ஒரு உயிர் வாழி பாவம் அல்லது புண்ணிய செயலில் அல்லது சில நேரங்களில் 2 செயல்களிலுமே ஈடுபடுகிறான். நாம் செய்யறது பாவமா புண்ணியமான்றது பகவான் பரமாத்மா தான் உள்ள இருந்து எழுதுவார் இல்லையா? அந்த காப்பி தான் யம தர்மராஜாவுக்கும் கூடவே இருக்காரு பகவான் இல்லையா? அது எல்லாமே அங்க போய் சேர்ந்துரும். மேலே உள்ளவர்களால் அளிக்கப்படுகிறது இல்லையா? எல்லா செயல்களுக்கும் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட்டு ஒரு உயிர் பொருளுக்கு ஒரு புதிய உடல் மேலே உள்ளவர்களால் அளிக்கப்படுகிறது. யம தர்மராஜன் அவனுடைய அந்த கணக்கு பிரகாரம் இந்த மாதிரியான ஒரு நிலை இவங்களுக்கு அடுத்த பிறவின்றது பாவ புண்ணிய கணக்கு வச்சு நிர்ணயிக்கப்படுகிறது. மன்னர் புரஞ்சனன் தன் மனைவி நினைவில் ஆழ்ந்ததினால் மறுபிறவில் பெண்ணானார். ஆயினும் அவர் சென்ற பிறவில் புண்ணிய செயல்களை செய்த காரணத்தினால் மறுபிறவில் ஒரு மன்னனுக்கு மகளாக பிறந்தார். சுஷீனாம் ஸ்ரீமதாம் கேஹே. ஓகே, அதாவது நல்ல ஒரு குடும்பத்துல பிறக்கிறதுக்கும், சாஸ்திர விதிகள் எல்லாம் கடைபிடிக்கக்கூடிய ஒரு குடும்பத்துல பிறக்கிறதுக்கோ, இல்ல நல்ல செல்வந்தருடைய வீட்டுல பிறக்கிறதுக்கோ அவங்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்படுகிறது. மேலும் அதாவது பிராபிய புண்ணிய கிருதம் லோகான் ஸ்வாஸ்வதி சமா சுஷீனாம் ஸ்ரீமதாம் கேஹே யோகா பிரஷ்டோ அபிஜாயதே. யோகத்தில் தவறியவன் அப்படின்னா முழுமையடையாத யோகி புண்ணியம் செய்வோரின் உலகங்களை எய்தி அங்கு கணக்கில்லாத வருடங்கள் இன்பமுடன் சோமரசத்தை எல்லாம் பருகி சொர்க்கத்துக்கு தான் போவாங்க. வாழ்ந்த பிறகு தர்ம நெறி நிற்போரின் குலத்திலோ, அதாவது ஆஸ்திரியா வாழக்கூடியவங்க இல்லையா, அல்லது செல்வந்தர் குடும்பத்திலேயோ அவன் பிறக்கக்கூடிய வாய்ப்பை பெறுகிறான். பலன் தரும் செயலின் மீதான பற்றினாலோ அல்லது ஞான யோகத்தின் மீதான பற்றினாலோ, அதாவது ஃப்ரூட்டிவ் ஆக்சிஸ் இல்லையா ஞானம், ஒருவன் பக்தி யோகத்திலிருந்து தவறி விட்டான் என்றால் அவன் உயர்ந்த செல்வந்தர் குடும்பத்தில் பிறப்பதற்கு வாய்ப்பளிக்கப்படுகிறது. மீண்டும் ஒரு சான்ஸ். இவ்வாறு முழுமுதற் கடவுளால் நியமிக்கப்பட்ட மேலதிகாரிகள் ஒரு உயிருக்கு அவரது விருப்பத்திற்கேற்ப நீதி அவனது விருப்பத்திற்கேற்ப நீதி வழங்குகின்றனர். மன்னர் புரஞ்சனன் தமது மனைவி நிலையில் முற்றிலுமே அவன் ஈடுபட்டிருந்தால அடுத்த பிறவி அவன் ஒரு மன்னருடைய மகளாக பிறக்கின்றான், விதர்ப்ப மன்னருடைய மகளாக. அவன் தனது முந்தைய புண்ணிய செயல்களின் பலனாக ஒரு அரச குலத்தில் பிறக்கின்றான். குவாலிபிகேஷன்.
அதன் முடிவு என்னவென்றால் நாம் மற்றொரு உடலை பெறுவதற்கு முன்னால் நமது அனைத்து செயல்களும் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படுகின்றன இல்லையா? கூட்டம்ல இருந்து எடுக்குவாங்க. அதுதான். எனவே தான் நாரத முனிவர் வியாசதேவரிடம் ஒருவன் தனது சாதாரண கடமைகள் அனைத்தையும் துறந்துவிட்டு கிருஷ்ண உணர்வு பெறும் பக்தி தொண்டு செய்யவும் வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார். நம்ம இதெல்லாம் நம்ம பண்ணணும் தான். ஆனா அதெல்லாம் பக்குவம் பண்றதுக்கு நம்ம பக்தி தொண்டு நம்ம நல்லா புரிஞ்சிடணும்னாக்கா பக்தி பண்ண பண்ண அதெல்லாம் பக்குவமாக செயலாற்றுவதற்கான மார்க்கம் கிடைக்க பெறுகிறது. இந்த அறிவுரை பகவான் கிருஷ்ணராலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பக்தன் ஆன்மீக உணர்வு பாதையில் வழி தடுமாறி சென்ற போதிலும் இல்லையா, சென்ற போதிலும் ஒரு பக்தனது இல்லத்திலோ அல்லது பெரிய செல்வந்தன் மாளிகையிலோ மகனாக பிறக்க அவனுக்கு வாய்ப்பு வழங்கப்படுகிறது. இவ்வழி அவன் மீண்டும் தனது பக்தி தொண்டை தொடர்கின்றான் இந்த பிரபஞ்சத்துல வந்த பிறகு. நான் இன்னைக்கு நிறைவு செய்யறேன். வாஞ்ச கல்பதாருபியஷ கிருபா சிந்துபிய வச்ச பதீதனாம் பாவனேபிய வைஷ்ணவேபியோ நமோ நமக அனந்த கோட்டி வைஷ்ணவருந்த கி ஜெய். நாமச்சரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே ஹரே, ராம் ராம். நாளைக்கு 6 மணிக்கே கிளாஸ். ஓகே, அங்கே லைவ் பண்ணிட்டு நான் வந்துருவேன் நாளைக்கு.